தொழில் ஈடுபட்டுக்கணும். அப்படி ஈடுபட்டிருந்தா நாம இந்த ஜடையர்க்கின் குணங்கள் இருக்கிறீங்க 3 குணங்கள், அந்த முக்குணங்களையும் தாண்டி பிரம்மன் நிலைக்கு வரலான்னு பகவான் சொல்றாரு. அடுத்து 27வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு? பிரம்மன்னோ ஹி பிரதிஷ்டாம், பிரதிஷ்டா அகம். அதாவது பிரம்மன் சொன்னா யார், எதை பிரம்மன் சொல்றா? பகவான் 3 நிலையில் உணரப்படுகிறார். பிரம்மன், பரமாத்மா, பகவான். இந்த 3 நிலைக்குமே ஆதாரம் யாரு? பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் தான். இப்ப என்ன சொல்றாரு இந்த ஸ்லோகத்துல? பிரம்மனுக்கு பிரம்மன்னோ ஹி பிரதிஷ்டாகம்னா அருவ பிரம்மனின், அருவ பிரம்மனின் ஆதாரம் நான் தான் சொல்றாரு பகவான். அதுக்கும் நான் தான் அப்படிங்கிறாரு. இப்ப அருவ பிரம்மன் கிட்ட அது வந்து ஒளிப்பிளம்பு ஜோதியா தான் இருக்கு. பகவான் கிட்ட பகவான் சொல்லும்போது 6 ஐஸ்வர்யங்களையும் முழுமையா இருக்குது. உருவம் இப்ப நம்மளே எடுத்தா உருவமும் ஒரு உருவம் இருந்தா இன்னொரு உருவம் வரும். நான் உருவம் எப்படி வரும்? ஒளியா இருக்குது, பகவான் ஒளியா இருக்கிறாரு அப்படின்னா பகவான் இருந்து நம்ம எப்படி வருவோம்? பகவான் என்ன சொல்றாரு? மமை வம்சோன்றாரு. என்னுடைய அம்சங்கள் நீங்கள், நம்ம எல்லாம் பகவானோட அம்சம் சொல்றாரு. பகவானுக்கு உருவம் இருக்கும்போது நமக்கும் உருவம் இருக்குது. பிரம்மன் தான் அவங்களுக்கு பகவான் கடவுள்னு சொல்லி வணங்குறாங்க. எப்படி அது எப்படி சொல்ல முடியும்? ஒளிக்கிட்டு இருந்து நம்ம வர முடியுமா? ஒரு ஒளியிலிருந்து இன்னொரு ஒளி இன்னொரு ஒளி வரும். ஒரு உருவம் வருமா? அது தவறான கருத்து. அருவம்ங்கிறதே தவறான கருத்து. பகவான் அருவமானவர் அல்ல, அவருக்கு புலன்கள் உண்டு. இப்போ ஒரு நாட்டுல மன்னன் இருக்கிறான்னா, இப்போ ஒரு பெரிய பணக்காரர் வச்சுக்கிறாரு. என்னது BMW கார் வச்சுக்கிறாரு. கார் வச்சிருந்தா அவருக்கு எல்லா வசதி சௌகரியமா இருக்கு. அதே மாதிரி அந்த கார்ல அவர் போகும்போது அது ஓட்டுற டிரைவர் கூட என்ன, அதே ஏசி, அதே ஒரு 10 ஒரு 1 கோடி காரு, 1.5 கோடி காருனா கூட அதே சுகத்தை தான் அந்த டிரைவரும் அனுபவிக்கிறான். பிரபுவார் சொல்றாரு, மன்னனின் சேவகன் ஏறக்குறைய மன்னனுக்கு சமமான இன்பத்தை அனுபவிக்கிறான். எனவே நித்திய இன்பம், அழிவற்ற இன்பம், நித்திய வாழ்வு ஆகியவை பக்தி தொண்டுடன் கூடவே வருகின்றன. இதனால் பிரம்ம உணர்வு, நித்தியத்துவம் அல்லது அழிவற்ற தன்மை ஆகியவை பக்தி தொண்டில் உள்ளடங்கி இருக்குது. இது பக்தி தொண்டில் தான் உள்ளடங்கி இருக்குதுன்னு சொல்லி பிரபுபாதரே சொல்றாரு. நாம் எப்படி பகவானோட அன்பை பரிமாறிக்கலாம்? பகவானோட அன்பை எப்படி பரிமாறிக்கலாம்னா, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த திவ்ய நாம உச்சாரணத்தின் மூலம் நாம பகவான் கிட்ட நம்முடைய அன்பை பரிமாறிக்கொள்ளலாம். இப்ப 15வது அத்தியாயம், தலைப்பு புருஷோத்தம யோகா. புருஷோத்தமா அப்படிங்கிறதுல அந்த வார்த்தைக்கு அர்த்தம் யார் சொல்றீங்க? புருஷோத்தமா அப்படின்னா என்ன அர்த்தம்? புருஷர்களையே உத்தமமானவர் அப்படிங்கிறதான் புருஷோத்தமா. புருஷ உத்தமர் யாரு? ஒரே ஒருத்தர் தான், அவர் பகவான் தான், வேற யாரும் கிடையாது. இப்ப 14வது அத்தியாயம் நமக்கு முடிஞ்சது இல்லைங்களா? அதனுடைய 14வது அத்தியாயத்தை திரும்ப ஒரு தடவை ரெக்கப் பண்ணிக்கலாம். முக்குணங்கள் என்னென்ன குணம்? சத்துவகுணம், ரஜகுணம், தமகுணம். அதை வரையறையும் வகைகள் நாம எங்க இருக்கிறோம் நம்ம உணர்ந்துக்கணும். நாம எங்க இருக்கிறோம் அதிலிருந்து வெளிவரணும். அதுதான் நான் எங்கே இருக்கிறேன் நாம சிந்தனை பண்ணணும். அடுத்து அந்த குணத்தின் ஆதிக்கத்தை அறிதல். எப்படி அறியலாம்? சத்துவகுணத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் தெளிவா இருப்பாங்க, ரஜோகுணத்தில் இருப்பாங்க பதட்டம், அந்த ஒரு இதுல இருப்பாங்க, பதட்டமா இருப்பாங்க. ரஜோகுணம் ஒரு எதுலேயும் ஒரு ஸ்பீடு தான், ஒரு நிதானம், ஒரு தெளிவு அப்படிங்கிறதுலாம் அவங்களுக்கு கிடையவே கிடையாது. அதே மாதிரி தமோ குணத்துக்காரங்க மாயையில் இருப்பாங்க. அடுத்து குணங்களுக்குள்ளேயே செயல்பட்டு மனிதர். ஆமா, சத்துவ குணத்திலேயே செயல்பட்டு செயல்பட்டு நாம இறந்துட்டா சொர்க்கலோகத்துக்கு போவோம். ரஜோகுணத்துல நம்ம செயல்பட்டு இறந்தா பூலோக கிரகங்களுக்கு திரும்ப, பூலோக கிரகங்கள்னா திரும்ப இங்க இந்த மண்ணுக்கே நம்ம வருவோம். ஜம்பு தீவேனா ஜம்புதி பரத வருஷ பாரத கண்ட ஜம்பு தீவே இங்கதான் வருவோம். தமோ குணத்துல செயல்பட்டு நம்ம மடிஞ்சா நரகலோகத்துக்கு போவோம். குணங்களை எப்படி தாண்டி செல்லுதல், எப்படி தாண்டி செல்றோம், அவங்களுடைய அறிகுறிகள் என்ன, நடத்தை என்ன, எப்படி தாண்டுவது, இதை பத்தி
நம்ம அது எப்படி தாண்டது குணங்களை? குணங்களை தாண்டுவது எப்படி? பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வதன் மூலம் இந்த ஜட இயற்கையின் குணங்களை நாம் தாண்டலாம். இப்ப 15வது அத்தியாயம். இந்த 15ல என்ன அத்தியாயம் என்னன்னா, இப்ப நான் அன்னைக்கே சொன்னேன், இந்த பௌதிக உலகம் வந்து ஒரு நமக்கு தங்கும் இடம், ஒரு விடுதி மாதிரிதான் நமக்கு. இங்க நாம வீட்டை விட்டு டூர் போயிட்டு எத்தனை நாள் இருப்போம்? 1 மாசம் 2 மாசம், மிஞ்சி போனா 6 மாசம் கூட வச்சுக்கோங்க. திருமணம் வீட்டுக்கு வந்துதான் ஆகணும். வீடுதான் நமக்கு நித்திய இருப்பிடம். அது விடுதி. நம்ம வந்து டூர் போன இடத்துல தங்குற விடுதி தான். வீட்டுக்கு கண்டிப்பா வந்துதான் ஆகணும். அது போல நாம இது வந்து விடுதி. துக்காலயம் அசாஸ்வதம். இந்த இது அதுதான் பௌதிக உலகம் தற்காலிகம். அதுதான் துக்காலயம் அசாஸ்வதம். ஆன்மீக உலகம் எது? அதுதான் வீடு. அதை நம்ம இந்த விஷயத்த நம்ம தெரிஞ்சுட்டா கூட, இது நம்ம துன்பப்படுற இடம், இங்கிருந்து நம்ம போகணும், நம்ம வீடு அங்க இருக்குன்னு தெரிஞ்சாவே வேதங்களை அறிபவர் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடப்பட்டிருக்குது. வேதத்தை அறிஞ்சு படிச்சுதான் பகவானை புரியறதுன்னு இல்லை. பகவானை புரியறதுக்கும் பக்தி தொண்டை செய்யறதுக்கும் நமக்கு பக்தி இருந்தா போதும். பகவான் படிச்சவங்களுக்கு ஒரு இது, படிக்காதவங்களுக்கு ஒரு இது, பணக்காரனுக்கு ஒரு இது, ஏழைங்களுக்கு ஒரு இதுன்னு பகவான் எதையுமே வேறுபடுத்தி பார்க்கறது. அவருக்கு எல்லாருமே சமம். 2வது ஆன்மீக உலகம். ஆன்மீக உலகத்தை வந்து அந்த உலகத்தின் பண்பு என்ன, பௌதிக உலகின் பண்பு என்ன, கிருஷ்ணனுடன் நமது இழந்த தொடர்பு. ஆன்மீக உலகத்தின் பண்பு என்ன? நித்தியமானது. எப்பயுமே அந்த சச்சு சித்து ஆனந்தம். நித்திய அறிவு, நித்திய ஆனந்தம். பகவான் அங்க ஆனந்தமய அபியாசம். பகவானோட நம்ம இருக்கலாம். பௌதிக உலக பண்பு என்ன? பௌதிக உலகத்துல இந்த முக்குணங்களை மாட்டிக்கிட்டு உழண்டுக்கிட்டு ஜென்ம மிருத்து ஜரா வியாதி, ஒண்ணு சம்பாதிக்க பணம் பணம் பணம்னு ஓடணும், இல்ல குடும்பம் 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 குடும்பத்துக்கே வேலை செஞ்சு எல்லாரும் அவ்வளவுதான் அதுலயே இருப்போம். அதுல இருக்கிற தப்பு இல்ல. அதுல இருந்தாலும் நாம ஏன் வந்து இவ்வளவு கஷ்டப்படுறோம், எதுக்கு இப்படி இருக்கணும், இதுல இருந்து எப்படி மீண்டு வர்றது, அந்த மாதிரி யோசனை பண்ணி இந்த மாதிரி ஒரு பக்தி எடுத்து யாருக்கு பக்தி செய்யணும், சரியான வழியில பக்தி செய்யணும். திரும்ப யார் நம்ம இங்க பிறக்க முடியாது. எந்த தேவர் தேவைகளை கும்பிட்டாலுமே நம்ம திரும்ப வந்து பிறப்போம். அவங்க லோகத்துக்கு போவோம். இது முருகனை கும்பிட்றோமா, அவருக்கு ஒரு லோகம், அங்க போயிட்டு வருவோம். சிவனை கும்பிட்றோமா, அங்க போவோம். இங்க அங்க போனாலும் போவோம். திரும்ப வராத இடம் எதுன்னா வைகுண்டம் தான். வைகுண்ட பிராப்தி அடைந்தார் அப்படிம்பாங்க. சிவன் கிட்ட போனா கூட திரும்ப வர முடியாது. அது ஒரு ஹை போஸ்ட். அவர் வந்து வைஷ்ணவானாம் யதா சம்பு, முதன்மையான பக்தர். அதனால அவரால முடியும். அவரு கொஞ்ச நாள் வச்சிருந்துட்டு அது ஒரு ஹை போஸ்ட். அங்கிருந்து பகவான் கிட்ட அனுப்பிடுவாரு. முக்தி கொடுப்பவர் முகுந்தன் மட்டும்தான். ஒரு ஆழ்வார் சொன்ன, என்ன ஆழ்வார்? கிருஷ்ணா, அவர் சிவவாக்கியன்னு பேர்ல இருந்தாரு. அவர் சிவன் கிட்ட போய் கேட்கிறாரு, இன்னும் உனக்கு என்ன வேணும்? பக்தியை பார்த்து வச்சு கேட்கிறாரு. உனக்கு என்ன வேணும் கேளுன்னா, எனக்கு எதுவும் வேணாம் பெருமானே, என் பெருமானே எனக்கு முக்தி கொடுங்கன்னு. அதுக்கு சிவபெருமான் சொல்றாரு, அது என் கையில இல்லப்பா, நாராயணன்ட்டு போ அப்படின்னு சொல்றாரு. இப்ப நான் திருமணிசை ஆழ்வார் நினைக்கிறேன். கிருஷ்ணா, தவறா சொல்ல திருமணிசை கரெக்டுங்களா? ஏன்னா தவறா சொல்லிட்ட, தப்பு. திருமணிசை ஆழ்வார், அவர் திருமணிசை ஆழ்வாரா இல்ல, அதுக்கு முன்னாடி சிவ வாக்கியரா இருந்தாரு. இதே வந்து சைவமும் வைணவமும் ஒரே போட்டி. எப்ப பார்த்தாலும் இந்த போட்டி தான். நமக்குள்ளேயே நம்ம பேசிக்கிறத பிரச்சனை. நம்ம பாட்டுக்கு அவங்க சாமி கும்பிட்டா தப்பே கிடையாது. யாரா இருந்தாலும் எதா இருந்தாலும் நமக்குள்ள நம்ம அடிச்சுக்கணும். எனக்கு நான் சிவன் தான் பெருசு, எனக்கு விஷ்ணு தான் பெருசு அப்படின்னு நம்ம போற நம்ம போற சண்டையில் என்ன ஆகுது? அடுத்தவங்களுக்கு இடம் கொடுத்துறோம் நாம. ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம். அந்த அந்த மாதிரி கொண்டாட்டம் ஆகிதான் நம்ம நாட்டுல நம்ம எங்க இருக்கிறோம் என்னன்னே தெரியறது இல்லை. கிருஷ்ணா, அது இது சொல்ல இந்த மாதிரி போராட்டம் தான் முன்ன ஆழ்வார்கள் காலத்துல வந்துச்சு. வந்து என்ன சொல்லியாச்சு, பாண்டிய மன்னன் சொன்னா ஒரு தங்க பொருட்களை கட்டி வச்சுட்டு, பாண்டிய மன்னனுக்கே தெளிவில்லை, யாரு உயர்ந்த பரம்பொருள் அதை கண்டுபிடிக்க அவர் ரொம்ப ஆசைப்படுறாரு. ஏன்னா அதை கும்பிட்டு அவர்கிட்ட போய் சரணாகடி அடைஞ்சு பகவான் கிட்ட போகணும் அப்படின்னுட்டு. அவர் ஒரு சிறந்த பக்தர். எந்த சாமி கும்பிட்றது, எது உண்மையான பரம்பொருள், எது நமக்கு முக்தி கொடுக்கும், இது தெரியணும் அவருக்கு. யாரையும் வச்சு என்னென்னமோ பண்ணி பார்த்தாச்சு. கடைசியில் ஒரு நாள் என்ன செஞ்சுட்டாரு, ஒரு தங்க பொற்குழியை கட்டி விடுறாரு. வந்து யார் வந்து அதை பாடும்போது ஒருத்தர் நம்ம இதுதான் என்னுடைய வாதம் சரின்னு வாதிடும் போது அந்த பொற்குழி தானா அவங்க பக்கம் சாஞ்சா அவங்க சொல்றதான் உண்மை. யாரோ என்னென்னமோ சொல்லி சாயல. பெரியாழ்வார் போனாரு, வேண்டிய வேதங்கள் ஓதி விரைந்து கிளியறுத்தான். யாரு? பெரியாழ்வார். அவர் போய் பாடினாரு. பாடினதுமே அந்த பொற்கிளி அப்படியே அறுத்து அவருக்கு பொற்கிளி வந்துருச்சு. இதை விட என்ன வேணும் சொல்லுங்க?
இதை விட என்ன வேணும்? அந்த காலத்துல நிரூபிச்சுட்டாரு. பகவான் ஸ்ரீ நாராயணன் தான் எல்லாருக்கும் மேல அப்படின்ட்டு நிரூபிக்கிறாரு. இன்னும் என்ன வேணும்? அது இந்த காலத்து வரைக்குமே தொடருது. வீடா விடுதியா? சாரி, நம்ம கிளாஸ் போயிடலாம். நாம வந்து பௌதிக உலகின் பண்புகள் என்ன? இந்த மாதிரி முக்குணங்கள் வந்து கஷ்டப்படுறது. இதிலிருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறதே கிடையாது. நாம என்ன செய்யணும்? கிருஷ்ணருடன் நமது இழந்த தொடர்பு புதுப்பிக்க தான் இங்க வந்திருக்கிறோம். அத வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு எப்படி புதுப்பிக்கணும்? பக்தி தொண்டின் மூலமாக புதுப்பிக்க வேண்டும். பராமரிப்பவர். உடல், மனம், ஆத்மா. இது 3 பத்தி பார்த்தோம். இதனுடைய சாரம் என்ன? ஜீவன்கள் 2 பேரு. ஒருத்தரு வீழ்ச்சி அடையக்கூடிய ஜீவன், இன்னொருத்தரு வீழ்ச்சி அடையாத ஜீவன். இவங்க வந்து வீழ்ச்சி அடையக்கூடியவர்கள் வந்து தனித்து அனுபவிக்கணும்னு நினைக்கிறாங்க. எப்போதுமே இந்த பௌதிக உலகத்திலேயே நம்ம இன்பமா இருக்கலாம்னு அவங்க நினைக்கிறாங்க. பட் வீழ்ச்சி அடையாத ஜீவன் யாரு? எப்போதும் பகவான் கிட்டயே இருக்கிறதுக்கு விரும்புறாங்க. இந்த ஆன்மீக உலக விட்டு செல்ல விரும்புறது கிடையாது. அங்கேயே இருக்கிறாங்க. நித்திய சித்தா, நித்திய பக்தான்னு வரும். அதேதான். வீடா விடுதியா? நமக்கு வீடு வேணுமா? விடுதி வேணுமா? ஆன்மீக உலகம் தான் நமக்கு வீடு. பராமரிப்பவர் யார்? அதனுடைய சாரம் பார்க்கலாம். வாருங்கள். என்னதான் லக்ஸுரியா இருக்குது. நம்ம வீடு பாருங்க. இந்த மாதிரி இருக்குது. ஒரு ஏசி இல்ல, ஒரு குடிசையில் இருக்கிற எப்படி இருக்கும் என்னமோ இருக்கும். ஆனா இந்த ஒரு சூட்டு இதுக்கெல்லாம் போய் பாருங்க. அப்படியே அதனுடைய படுக்கை விரிப்புகளும் அலங்காரம் அதுவும் ரொம்ப லக்ஸுரியா, எவ்வளோ லக்ஸுரியா இருக்கும். ஆனா அது நமக்கு பர்மனன்ட் கிடையாது. இந்த உதாரணத்துக்கு சொல்றது. நான் எங்க வீட்ல நாங்க பணக்காரங்க தான் எல்லாருக்கும் அது வேற கதை. இந்த கதைக்கு வந்தா, நம்ம வீடு தான் நமக்கு நித்தியமானது. நாம அங்க தான் வரணும். அங்க போயிட்டு அங்க இருக்கிற பொருள எடுத்து வச்சுக்கிட்டு, இத இங்க வைக்கலாம், அத அங்க வைக்கலாம். இது நம்ம அப்படி இப்படின்லாம் தவறு. அது நமக்கு சொந்தம் இல்ல. நாம எதையுமே எடுத்துட்டு போ முடியாது. நம்ம நிரந்தர வீட்டுக்கு போறதுக்கு நம்ம ஆயத்தமாக வேண்டும். பகவான் சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. ரம்யா மாதாஜி முதல்ல படிச்சிருங்க. அப்புறம் மதனா மாதாஜி படிங்க. லைனா வந்தீங்க. வந்தவங்க அல்ப படிக்கலாம். வந்தவங்க ஃபர்ஸ்ட் வந்தாங்க. ரம்யா, அப்புறம் மதனா மாதாஜி வந்தாங்க. அப்புறம் விக்னேஷ் பாபு. அப்படியே படிச்சுட்டு வாங்க. படிங்க ஹரே கிருஷ்ண ரம்யாம்மா. மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்லோகம் படிச்சுட்டு முதல் ஸ்லோகம் இல்லைங்களா? புருஷோத்தமரான ஸ்லோகம் படிச்சிருங்க. மாதாஜி. நீங்க ஸ்லோகம் படிச்சுட்டு படிங்க. ஏன்னா முதல் ஸ்ரீ பகவானுவாச்ச ஊத்வா மூலம் அதாஹ சாகம் அஸ்வத்தம் பிராஹுர் அவ்யயம் சந்தாம்சி யஸ்ய பர்ணானி யஸ்தம் வேதச வேதவேத். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், மேல் நோக்கிய வேர்களையும் கீழ் நோக்கிய கிளைகளையும் வேத பதங்களை இலைகளாகவும் கொண்ட ஓர் ஆலமரம் உள்ளது என்று கூறப்படுகின்றன. ஒரே நிமிஷம். இம்மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணம்மா வந்தாங்க. காலிங் பெல் அடிச்சாங்க. கதவு திறக்க போயிட்டேம்மா. சாரி. பகவான் சொல்றாரு. மேல் நோக்கிய வேர்களையும் கீழ் நோக்கி கிளைகளையும் வேத பதங்களை கிளைகளையும் வேத பதங்களை இலைகளாக கொண்ட ஒரு ஆலமரம் உள்ளதுன்னு கூறப்படுது. இந்த மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன். ஏன்? இதை கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்க்கணும். எப்படின்னா, இது என்ன இது? வேர் கீழ் நோக்கி தான் இருக்கணும். ஹரே கிருஷ்ணா. இது நமக்கு ஃபர்ஸ்ட் இந்த ஸ்லோகம் இது வந்து புருஷோத்தம மாசத்துல நம்ம டெய்லி படிப்போம். இது முதல்ல படிக்கும்போது நமக்கு புரியாது. என்ன இப்படி ஒரு கற்பனை பண்ணுவோம். இது ஒரு மரம் இருக்குதா? கீழ் நோக்கி கிளையா? வேத பதங்கள் வந்து இலையா? எப்படி எப்படின்னு. ஆனா இது படிக்க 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 தான் புரியும். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் இதா தான் இருக்கும். ஏன்னா இது வந்து நீங்க வந்து சின்ன சின்ன புக்கெல்லாம் படிச்சுட்டு இது வந்து படிக்கணும். பிரபுபாதருடைய சின்ன சின்ன புக் நிறைய இருக்குது. அதெல்லாம் படிச்சுட்டு தான் நாங்களாம் இதை படிச்சோம். அதனால ஏதோ கொஞ்சம் புரிஞ்சுது. அதை படிக்க அதை படிக்கும்போது ஏதோ மனசுல பகவான் எவ்வளவு அளவுக்கு நம்ம மனசுல நினைக்க வைக்கிறாரோ அந்த அளவுக்கு நிறைவேற்றிக்கோங்க. எப்படின்னா இப்போ ஒரு ஆத்தோரத்துல ஒரு உதாரணம் என்னன்னா, ஆத்தோரத்துல நம்ம போய் நின்னோமா, ஆத்து அந்த கரையிலயோ இந்த கரையிலயோ மரங்கள் இருக்குது. பார்த்தா அந்த மரம் எப்படி இருக்குது? தலைகீழா தெரியும். அந்த மாதிரி கற்பனை பண்ணிக்கங்க.
இந்த பாருங்க. இங்கே மேல இது வந்து ராதாகிருஷ்ணன் மேல இருக்கிறாங்க. பகவானும், ராதாவும். அது வந்து இங்க பாருங்க அந்த ஆத்தங்கரை. இந்த பக்கம் இது. இதனுடைய அர்த்தம் என்னன்னா, இங்க பாருங்க. இங்க எல்லாமே இருக்குது பாருங்க. இந்த மரத்துல நீங்க பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கும். இந்த உலகத்துல இருக்கிற பசு, மனுஷன் என்னென்ன இருக்கணுமோ எல்லா ஜீவராசிகளும் இருப்பாங்க. அ ஒருத்தர் கூட இல்லாத இருக்க மாட்டாங்க. தேவர்கள் எல்லாருமே இருப்பாங்க இதுல. எப்படி? இந்தா இப்படிதான். இந்த மாரி கற்பனை பண்ணிக்கங்க. இது மேல இருக்குது. இது மேல் உலகம். இந்த உலகம் அதனுடைய பிரதிபலிப்பு. நீர்த்தேக்கத்தில் பிரதிபலிக்கும் மரம். பௌதிக உலகம் வந்து எப்படி இருக்குதுன்னா, கிளைகள் வந்து கீழும், வேர் மேலமாக இருக்கு வந்து ஆலமரம்னா, இது வந்து பௌதிக உலகம். இந்த நீர்ல மரத்தின் பிம்பம் பிரதிபிம்பம். ஆன்மீக உலகின் பிம்பம் வந்து ஆசையில இருக்குது. ஆன்மீக உலகின் பிம்பம் ஆசையில் அமைந்துள்ளது. பௌதிக உலகங்கிறது வந்துட்டு, ஆன்மீக உலகத்தின் நிஜமான மரத்தின் பிரதிபலிப்பு. நம்ம கண்ணாடியில் நேருக்கு நேரா கண்ணாடியில பார்த்தா நம்ம முகம் அங்க தெரியுது. நம்ம முகத்தோட நிஜமான ஒரு பிரதிபலிப்பு தான் கண்ணாடியில் தெரியுது. இத அப்படியே உல்டா பண்ணி மேலேயும் கீழயும் பார்த்துங்க. அவ்வளவுதான். மேலேயும் கீழயுமா கற்பனை பண்ணோமா, இதுதான். ஆன்மீக உலகத்திற்கு செல்ல வேண்டும் என்ற திவ்யமான ஆசையை வளர்த்துக் கொள்வதால் ஒருவனால் இந்த பௌதிக பந்தத்திலிருந்து விடுபட முடியும். எப்படி பௌதிக பந்தத்திலிருந்து விடுபட விடுபட முடியும்னா, ஒரு இப்போ இந்த கையில நான் ஒரு பொருள் வச்சிருக்கிறேன். இன்னொரு பொருள் வந்து வாங்குனா தான் இந்த பொருள் கீழ வைக்க முடியும். இல்லாட்டி இந்த பொருள தான் நான் வச்சுட்டு இருப்பேன் கையில. பகவத்கீதை படிச்சுட்டு இருக்கிறேன். கையில பகவத்கீதை இருக்குது. ஏதோ ஒரு பொருள் ஒருத்தர் தராங்கன்னா, அத வச்சா தான் அத வாங்க முடியும். அதுபோல நம்ம இந்த நம்ம வந்து பகவான்கிட்ட போகணும், ஆன்மீக உலகத்துக்கு போகணும் அப்படின்னு ஒரு ஆசைய நம்ம வளர்த்துக்கணும். அப்படி வளர்த்துக்கிட்டா தான் நம்ம இந்த பௌதீக பந்தத்திலிருந்து நம்மளால இல்லாட்டி பௌதீக பந்தத்திலிருந்து விடுபட ரொம்ப கஷ்டம். விடுபடுறது. விடுபடணுமா, அந்த ஆசைய நம்ம வளர்த்துக்கலாம். உலகில் போலிகள் ஏராளமாக உள்ளன. எல்லாவற்றுக்கும் ஒரு போலி உள்ளது. இருக்குதா இல்லையா? ரீபாக் வாங்க நினைத்தா ரீபுக் வந்து நிற்கிறது. அது போலியானது. நாம் அசலான ஒன்றையே தேடுவோம். என்னன்னா எனக்கு ரீபாக் தான் வாங்கணும் அப்படிம்பாங்க. எதுக்கு டூப்ளிகேட் ஒண்ணு இருக்கவே இருக்குது. டூப்ளிகேட் இல்லாத கிடையவே கிடையாது. நான் கடவுள் சொல்லும்போது, நானே கடவுள்ன்னு சொல்லி சொல்ற போலிகள் இருக்காங்க. கடவுளே இல்லன்னு சொல்ற போலிகள் இருக்கிறாங்க. பிரதிபலிப்பு உண்மையானதல்ல. ஆனா, அந்த பிரதிபலிப்பு அது அது வந்து உண்மை கிடையாது. பட் அது என்ன நமக்கு விளக்குது? உண்மை இருக்குதுங்கிறத நமக்கு சுட்டிக்காட்டுது. பௌதிக உலகு மற்றும் அதன் வேற்றுமைகளின் அனுபவம் உண்மையான ஆன்மீக உலகம் இருப்பதை சுட்டிக்காட்டுகிறது. இந்த நம்ம பௌதிக உலகம் உண்மையானதுன்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஏன்னா உண்மை கிடையாது. அது நமக்கு என்ன தருகுது? உண்மைய சுட்டிக்காட்டுது. அது உண்மையான உலகம் மேல இருக்குது. இது அதனுடைய பிரதிபலிப்பு. அப்படிங்கிற உண்மைய நமக்கு வந்து அது தெரியப்படுத்துது. எப்படி நாம் நம்மை பிரதிபலிப்பிலிருந்து நம்ம எப்படி மீட்கிறது? உண்மையான பதவி, பற்றுதல் மூலம் பற்றற்ற தன்மை, பௌதீக இயற்கை மீதான அதிகாரத்தன்மை, விடுதல். யார் விடுறாங்க சொல்லுங்க? உண்மையான பதவி என்ன? ஒரு நாற்காலி சண்டை தான் மிகப்பெரிய சண்டையா இருக்குது. நாட்ல. நாற்காலிக்கு பண்ணாத ஒரு இதே கிடையாது. நாம எதுக்குமே ஆசைப்படக்கூடாது. எனக்கு நானு உண்மையான பதவி தாசு, தாசா, தாசுன்னு இருக்கணும். தாசன், தாசன் அப்படின்னு நினைக்கணும். நான் வந்து எஜமானன், எஜமானன். நான் பாஸு, பாஸுன்னு நினைக்கக்கூடாது. அதுதான் பணிவு. பற்றுதல் மூலம் பற்றற்ற தன்மை. பற்றுதல் மூலம். எப்படி? பற்றுக பற்றற்றான் பற்றினை. பற்றுக அப்பற்றை பற்று விடற்கு. இது வந்து வள்ளுவர் சொல்றாரு. யாரு பற்றற்றவர்? பகவான் பற்றற்றவர். அவரு மேல நம்ம பற்ற வச்சுக்கணும். பற்றுக அப்பற்றை எப்பற்றை? பற்றற்ற பகவான் மேல நம்ம பற்ற வைக்கணும். இந்த பற்ற அப்பதான் விட முடியும். அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. அத நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சு அதன்படி நம்ம வந்து பற்ற கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சுக்கணும். தாமரை இலை தண்ணீர் போல நம்ம வாழணும். 2வது இம்மரத்தின் கிளைகள் அடுத்து யார் படிக்கிறீங்க? மதனாமா படிங்க. விக்னேஷ் பிரபு படிங்க. இம்மரத்தின் கிளைகள் ஜடையத்தின் முக்குணங்களால் வளப்படுத்தப்பட்டு மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்றன. உபகிளைகள் புலனின்ப விஷயங்களாகும். இம்மரத்தில் உள்ள கீழ் நோக்கி செல்லும் வேர்கள் பல நோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன. ஹரே கிருஷ்ண.
ஹரே கிருஷ்ணா பிரபு. இந்த மரத்தின் கிளை எப்படி இந்த இந்த குணங்களால வளப்படுத்தப்படுது. மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிஞ்சு இந்த உபகிளைகள்னா அந்த புலன்பு விஷயம் அதுதான். இந்த கீழ்நோக்கு செல்லும் வேர் என்னன்னா, அந்த வேறு தான் இந்த நம்ம செடியை பிடிங்கி எடுத்தோமா வேர் வரவே வராது. கொஞ்சம் கஷ்டம். ஒரு ஆணி வேரோட இருக்கணும், எல்லா வேரும் வரணும். ஏன் சொல்லுங்க? அது போலதான் நம்ம இந்த பலநோக்கு செயல்களால் பந்தப்பட்டுள்ளோம். ஆமா, பலநோக்கு செயல்கள் பந்தப்பட்டு தான் இருக்கிறோம். வர முடியாது பாருங்க. நாம ஒருத்தர் வந்தா வச்சுக்க, நம்ம குடும்பத்துல இருக்க எல்லாம் கூட்டி வர முடியுதா? ரொம்ப கஷ்டமான காரியம். ஏன்னா அவங்க எல்லாம் பலநோக்கு செயல்களே பந்தப்பட்டிருக்கிறாங்க. அந்த பந்தப்பட்டிருக்கிறோமா என்பதை கூட அறிய முடியாத அளவுக்கு பந்தப்பட்டிருக்கிறோம். இதை பார்த்து படிக்கதான் நமக்கு புரியுது. ஓ, இந்த அளவுக்கு நம்ம பந்தப்பட்டிருந்தோமா அப்படின்னுட்டு. கண்டிப்பா எல்லாருக்கும் நல்ல ஒரு தெளிவு கிடைக்குது. படிக்க தெரிய அவங்களும் அவங்களுடைய புனித புத்தகத்தை வச்சு அப்படி படிக்கிறாங்க. நம்ம ஆட்கள் என்ன செய்யறாங்க? நம்ம ஆட்கள் எத்தனையோ பாருங்க வீடுகள போய் நம்ம விநியோகம் பண்றோம். வாங்குங்க வாங்குங்க வாங்குன்னு பயப்படுறாங்க வாங்குறதுக்கு. பகவத்கீதையா? ஐயோ, அதுல சண்டை வரும் வீட்டுல. அது இருந்தா புல்லாங்குழல் வச்சிருக்கா கிருஷ்ணன் என்னென்னமோ பொருளையை கிளப்பி விடுறாங்க. புல்லாங்குழல் வச்சிருந்த கிருஷ்ணன் ஊதுனா உன் கஷ்டத்தாம ஊதுவார் போ அப்படிங்கிறது. எந்த சாமிக்கும் வேணாம் அவருக்கு. இந்த உலகத்துல நம்ம என் அட்ரஸ் கொடுத்து பெங்களூருக்கு வாங்கினா கூட அட்ரஸ் தேடி பிடிச்சி இந்த பெங்களூர் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு சாதாரண மனுஷன் நமக்கு இந்த மாதிரி. பகவானுக்கு அது கஷ்டம் கிடையாது. ஆனா பகவானுக்கு யாரு இந்த நாட்டுல, இந்த ஊர்ல, இந்த இடத்துல, இங்க இந்த ஒரு மூலையில இங்க உட்காந்துட்டு இருக்கிறாங்க, இவங்களுக்கு போய் நான் கஷ்டத்தை கொடுக்கணும்னு கிடையாது பகவானுக்கு. நம்ம தான் நம்மளோட இந்த இயற்கையின் குணங்களாலதான் நம்ம பலநோக்கு செயலால் பந்தப்படுறோம். அதான் நம்ம பந்தப்பட்டிருக்குமானே தெரியறது இல்லை. தெரியாது. ரொம்ப இது வந்த பின்னாடி நம்ம இன்னும் இந்த சத் சங்கத்துல போயிட்டு பக்தி சேவை செஞ்சு இந்த மாதிரி படிக்க நமக்கு தெரிஞ்சுக்கிறோம். அதனால தயவு செய்து யாருமே நிக்காதவாங்க. எப்படி அதுக்கு என்ன பண்ணணும் நம்ம? ஓ, இது படிக்கவே இல்லையா கிருஷ்ணா? இது முடிச்சிட்டோமா? இது முடிச்சோம். ஹரே கிருஷ்ணா. யார் படிக்கிறீங்க? விக்னேஷ் பிரபு படிக்கிறீங்களா? இல்ல யார் படிக்கிறீங்க? யார் வந்திருக்கிறீங்க? மதனா மாதாஜி படிக்க சொன்னேன். சரி, முடிஞ்சா படிக்கலாட்டி அப்புறம் படிக்கட்டும். ராஜலட்சுமி மாதாஜி இருக்கிறீங்களா? பிரபு இருப்பார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே பாண்டியராஜன் கிருஷ்ண மாதாஜி. படிங்க பிரபு. மரத்தின் பாகங்கள். மரத்தின் பாகங்கள். பௌதீக உலகம் என்னும் இந்த மரம் ஜட இயற்கையின் முக்குணங்களால் பலப்படுத்தப்பட்டு பலநோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன. கிளைகள் எல்லா திக்குகளிலும் பரந்துள்ளன. பல்வேறு கிரகங்களில் ஜீவாத்மாவின் பலதரப்பட்ட தோற்றங்கள். நீரால் பலப்படுத்தப்படுவது போல் இந்த மரம் ஜட இயற்கையின் முக்குணங்களால் பலப்படுத்தப்படுகின்றது. உபகிளைகள். புலனின்ப விஷயங்கள். உபவேர்கள். பலதரப்பட்ட இன்பத்தினாலும் துன்பத்தினாலும் வரும் விருப்பு வெறுப்பு வெறுப்பினை குறிக்கும் பாவ புண்ணியங்களுக்கான நாட்டங்கள் எல்லா திக்குகளிலும் பரவியிருக்கும் இந்த உபவர்களிலிருந்து வளர்வதாக கருதப்படுகின்றன. முக்குணங்களின் விகிதங்களுக்கேற்ப பலதரப்பட்ட இனங்கள் தோன்றுகின்றன. இந்த குணங்கள் வீதிகள், அந்த குணம் எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரிதான் பலதரப்பட்ட இனங்கள் எந்த குணம்? இப்ப ரொம்ப தூங்கணும் இருந்தா கரடிங்கிற ஒரு இனம். அந்த இடத்துல போய் வரப்போம். நல்லா நான்வெஜ் சாப்பிடணுமா, அந்த சிங்கம் புளியா போற. ட்ரெஸ்ஸே இல்லாத இருக்கவங்களாம் யார் தெரியுங்களா? ட்ரெஸ் போட ஆசைப்படாத ஒரு டூ பீஸ் போட்டு போறவங்கலாம் பனைமரம் அப்படி பிறக்கிறாங்க. அந்த மாதிரி முக்குணங்கள் வீதிகளுக்கு ஏற்பதான் பலதரப்பட்ட இனங்கள் தோன்றுது. பௌதிகம் அந்த மரம் அதான் இந்த முக்குணங்களால் தான் வளப்படுத்தப்பட்டு இந்த வேர்கள் பலநோக்கு செயல்களால் பந்தப்படுது. கிளைகள் என்ன செய்யுது? எல்லா திசையிலுமே பரவி இருக்குது. இந்த மரம் ஒரு மரம் தண்ணினால வளருது. இது ஜட இயற்கையின் குணங்களால வளப்படுத்தப்படுது. உபகிளைகள் தான் பல இன்ப விஷயம். உபவேர்கள் எது? பலதரப்பட்ட இன்பத்தினாலும் துன்பத்தினாலும் வரும் விருப்பு வெறுப்பினை குறிக்குதான். பாவ புண்ணியங்களுக்கான நாட்டங்கள் எல்லா திக்குகளிலும் பரவி இருக்கும் இந்த வேர்களிலிருந்து வளர்வதாக கருதப்படுகிறது.
ஐபோல். ஹரே கிருஷ்ணா. சிவப்பிரியா மாதாஜி படிக்கிறீங்களா? படிக்கிறேன் மாதாஜி. படிங்கம்மா, மொழிபெயர்ப்பு மட்டும். இம்மரத்தின் உண்மை உருவம் இவ்வுலகில் காணப்படக்கூடியதல்ல. இது எங்கே முடிகிறது, எங்கே தொடங்குகின்றது, அல்லது அதன் அஸ்திவாரம் எங்கே இருக்கின்றது என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் பலமாக வேரூன்றியுள்ள இந்த மரத்தை பற்றின்மை எனும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகின்றதோ, யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகின்றதோ அந்த பரமபுருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ், ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த மரத்தின் உண்மையுரு இங்க கிடையாது. இது எங்க முடியுது எங்க தொடங்குதுன்னு தெரியறது கிடையாது. ஆனா இந்த அஸ்திவாரம் எங்க இருக்குதுன்னு யாராலையும் புரிந்து கொள்ள முடியாது. ரொம்ப அவ்வளவு ஸ்ட்ராங்கா வேரி இருக்குது. இதை நம்ம எப்படி இது பண்றது? பற்றின்மை, அது ஒரு ஆயுதம். மொத படிக்கும்போது என்ன பற்றின்மைன்னா ஆயுதமா? ஆயுதம்னா நம்ம கண்ணுக்கு தெரியணுமே. அது ஃபர்ஸ்ட் படிக்கும்போது புரியல. நான் நினைச்சிட்டேன் பட்டின்மை ஆயுதம்ன்றாங்களே. பட்டின்மைங்கிறது நம்ம பற்று இல்லாத இருக்கிறது. ஆயுதம்னா கையில இப்போ ஒரு பேனா ஒரு ஆயுதம். பொருள் கண்ணுக்கு தெரியணுமே. ஆனா அது படிக்க விளங்கிடும். ஒரு உவமை. நமக்கு பற்று இல்லைங்கிறத அது ஒரு ஆயுதமா நினைச்சுக்கணும். நீங்க பற்று இல்லாதவங்க கண்டிப்பா நம்ம இந்த முக்குணங்கள்ல இருந்து வெளிவந்துருவோம். என்ன பற்று? இப்ப சத்துவ குணத்துல புகழ் போன அத்தியாயத்துல பார்த்தோம். அப்படியே அறிவு பிரகாசமா இருக்கும். அது ஒரு பற்று வரும் நமக்கு. ரஜோ குணத்துல மணி மைண்டு, அதுல பற்று. தமோ குணத்துல மயக்கம், அதுல பற்று. இந்த மரத்தை என்ன மரம்? இந்த ஆன்மீக உலகில் இருக்கிறதோடைய பிரதிபலிப்பான இந்த மரம். ஜட இயற்கை குணங்களால் வளப்படுத்தப்படுறது. இந்த மரத்தை நம்ம வெட்டி சாய்க்கணும்னு என்ன பண்ணணும்? பற்றின்மை நம்ம பற்ற விட்டுறணும். பற்றோட இருக்கக்கூடாது. தாமரையிலை தண்ணீர் போல நம்ம வாழணும். அந்த பற்றின்மை இருந்தாதான் அதை வெட்டி சாய்க்கலாம், இல்லாட்டி முடியாது. அப்படி வெட்டி சாய்ச்சிட்டா நாம இது எல்லாம் எங்கிருந்து தொடங்குது அங்க போயிடுவோம். அங்க போனா நம்ம திரும்பி வரமாட்டோம். நாம என்ன பண்ணதுக்கு? பகவான் கிட்ட நாம சரணடைய வேண்டும். இது நிஜமான மரமா? இது நிஜமான மரத்தின் பிரதிபிம்பம். மரம் நிஜமா அல்லது இல்லா? இது பிரதிபிம்பம் தான். எப்படி வெட்டுறது? உறுதியுடன். ஆயுதம் என்ன? பற்றின்மை. இறுதி இலக்கு என்ன? மரத்துக்கு அப்பால் சென்று பகவான் கிட்ட நம்ம போய் சரணடையணும். ஹரே கிருஷ்ணா. சிவப்பிரியா படிங்கம்மா. அடுத்து யார் இருக்கிறா? பத்வாதி மாதாஜி படிங்க. பொய், கௌரவம், மயக்கம் மற்றும் தவறான சங்கத்திலிருந்து விடுபட்டு நித்தியத்தை புரிந்து கொண்டு பௌதீக காமத்தை நிறுத்திவிட்டு இன்ப துன்ப என்னும் இருமையை ஒழித்து மயக்கமுறாமல் இருப்பவர்கள் பரமபுருஷரிடம் சரணடைவது எவ்வாறு என்பதை அறிந்து அந்த நித்திய ராஜ்யத்தை அடைகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாரும் படிச்சிருப்பீங்க இந்த புருஷோத்தமா சந்த இதெல்லாம். நிர்மாணமாக ஜிதசங்க தோசை அருமையா இருக்கு. ஒரு ஸ்லோகம் படிக்கிறதுக்கு அவ்வளோ அருமையாக படிக்கிறதுக்கிட்டா. எல்லாரும் முடிஞ்சா ஸ்லோகம் கிளாஸ் இருக்குது, அதை அட்டன் பண்ணுங்க. இதை நம்ம என்ன பண்றது? இந்த பொய்யான கௌரவம், இந்த மயக்கம், தவறான சங்கம். என்ன தவறான சங்கம்? பக்தர் சங்கம் சரியான சங்கம். மற்றபடி பக்தர் சங்கத்தை தவிர எல்லாமே தவறுன்னா அவங்க செய்யற தவறு. நம்ம யாரையுமே நம்ம குறை சொல்லவே கூடாது. பகவான்கிட்ட போற வழி அவங்க தெரியாத பக்தி தொண்டு செய்யாம இருக்கிறதுனால அது நமக்கு தேவையில்லை. அதை அதனால தவறான சங்கம்ன்றோம். நித்தியத்தை புரிந்து கொண்டு பௌதிக காமத்தை நிறுத்திவிட்டு இன்பம் துன்பம் என்னும் இனிமையை ஒழித்து மயக்கமுறாமல் இருப்பவர்கள் பரமபுருஷரிடம் சரணடைவது எவ்வாறு என்பதை அறிந்து அந்த நித்திய ராஜ்யத்தை அடைகிறார்கள். கண்டிப்பா நம்மளாம் அடைவோம், கவலையே படாதீங்க. இதெல்லாம் விட்டுறணும். எல்லாம் பொய்க்க உறவு தான் இருக்குது. ஏன்னா நான் தான் நம்ம ஒருத்தர் எப்படி என்னங்கன்னா, எங்களுக்கு ஒரு பெருமை தான். எங்களுக்கு வீடு இருக்குது, எங்களுக்கு தோட்டம் இருக்குது, துறவு இருக்குது, என் குழந்தை நல்லா படிக்கிறா, எங்கள் வீட்டுக்கு அந்த வேலை செய்கிறாரு, எல்லாத்துக்குமே இருக்குது. அதுலேருந்து நம்ம விடுபடணும். எல்லாம் டெம்பரவரி தான். இருக்கிற வரைக்கும் தான். ஒன்றுத்தையும் கொண்டு போக முடியாது. நம்ம எப்படி சரணடைகிறது? உமா மாதாஜி படிங்க.
ஹரே கிருஷ்ணா. சரணடையும் உடை சரணடையும் முறை. பொய் அகங்காரத்தில் இருக்கும் கர்வத்திலிருந்தும் விடுபடுதல், மயக்கத்திலிருந்து விடுபடுதல், தவறான தொடர்புகளிலிருந்து விடுபடுதல், நித்தியத்தை புரிந்து கொள்ளுதல், இருமையிலிருந்து விடுபடுதல், பௌதீக காமத்தை நிறுத்திவிட்டு குழப்பமடையாமல். அவ்வளோதான் பார்த்துச்சு. குழப்பமடையாமல் இருக்கணும். பொய் அகங்காரம் என்ன அகங்காரம்? அகங்காரம் கர்த்தாகம். அகங்காரம் மூடாத்மா கர்த்தாகம் இது மன்னியதே. அகங்காரத்தால் மயக்கப்பட்ட அந்த நம்ம என்ன பண்றோம்? அகங்காரத்தால் மயக்கப்பட்டு செய்யற செயலுக்கெல்லாம் நான் தான் காரணம். கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு நான் இந்த வீட்டை கட்டினேன். நான் கஷ்டப்பட்டு உளுந்து படிச்சு 1st மார்க் எடுத்தேன். இதுக்கெல்லாம் பரமாத்மாவும் சேங்ஷன் பண்ணணும். நல்லது கெட்டது எதா இருந்தாலும் பகவானும் சேங்ஷன் பண்ணணும். அது நம்ம தான்றது 100% கிடையாது. அது 17வது அத்தியாயத்துக்கு வந்தீங்கன்னா 17வது அத்தியாயத்துல 14வது ஸ்லோகத்தை பார்க்கலாம். நம்ம ஒரு செயல் வெற்றி அடையிறதும் தோல்விய அடையறதுக்கும் 5 காரணி இருக்குது. அதை அப்ப பார்க்கலாம். இது நம்ம நினைக்கிறோம் நம்ம இது பொய் அகங்காரம். பகவானோட சேங்ஷன் வேணும். மயக்கத்திலிருந்து விடுபடணும், தவறான தொடர்பு அசத் சங்கத்திலிருந்து விடுபடணும். அசத் சங்க தொடர்பு கூடவே கூடாது. நித்தியத்தை புரிந்து பகவானை புரிஞ்சுக்கணும். இன்பம் துன்பம் இந்த இதுலலாம் நம்ம வந்துட்டு மானம் அவமானம் இதெல்லாம் படிச்சோம் இல்லைங்களா, அதெல்லாம் விடுபட்டுணும். பௌதிக காமத்தை நம்ம நிறுத்திட்டு ஆன்மீகம் பகவான் மேல ஆசைப்படலாம். அந்த பௌதிக காமத்தை அப்படியே கன்வெர்ட் பண்ணிடலாம். பகவான் மேல குழப்பமடையாமல் இருக்கணும். ஆன்மீக உலகமா பௌதிக உலகமா? இது பாருங்க, இது ஆன்மீக உலகம். தாமரைக்கு நடுவுல ராதாகிருஷ்ணன் இருக்காங்க, சுத்தியும் மஞ்சரிகள் இருக்கிறாங்க. இது வந்துட்டு ஆன்மீக கோலோக விருந்தாவனம். இது வந்துட்டு நம்மளது பௌதிக உலகம். மொத்தம் 14 உலகம் இருக்குது. மேல கீழே நடுவுல நம்ம பூமி இருக்கு. நாம இங்க மேலையும் கீழையும் போலாமா, இல்ல கோலோக விருந்தாவனம் போலாமா? ஆன்மீக உலகத்துக்கு போலாம். இதுல வந்து ஹையஸ்ட் பிளானட் மேல எதுன்னா பிரம்மா வசிக்கிறது தான் பிரம்மலோகம். ஸ்லோகத்துல சொல்றாங்க, ஆ பிரம்ம புவனாலோக புனராவர்த்தினோ அர்ஜுனா. அதாவது மிக உயர்ந்த ஹையர் பிளானட் பிரம்மலோகத்துக்கே போனாலும் அங்கேயும் மூப்பு இதெல்லாம் இருக்குது, நோய் இதெல்லாம் இருக்கு. ரொம்ப நாள் வாழலாம், மிக நீண்ட நெடிய நாள். பட் திரும்ப வந்துதான் ஆகணும். திரும்ப வராத ஒரே உலகம் பகவானின் ஆன்மீக லோகம். அந்த ஆன்மீக லோகம் எப்படி இருக்குது பார்க்கலாமா? ராமஜெயம் யாரு? ஸ்ரீ ராமஜெயம் படிங்க. ஸ்ரீ ராமஜெயம் பேர் யாருது வருது? ரஞ்சித் பிரபு. படிங்க பிரபு, படிக்கிறமா? படிப்பா ரஞ்சித் படிங்க. எனது அந்த பரம வாசஸ்தலம் சூரியனாலோ சந்திரனாலோ நெருப்பினாலோ மின்சாரத்தினாலோ ஒளியூட்டப்படுவது இல்லை. அதனை அடைபவர்கள் ஒருபோதும் இந்த ஜட உலகிற்கு திரும்புவதில்லை. பாருங்க, அந்த பகவான் இருக்கிற இடத்துல வந்துட்டு சூரியன் சந்திரன்லாம் கிடையாது. அந்த இடத்துல வந்துட்டு பகவான் இருக்கிற இடத்துல நமக்கு அது கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. அங்க வெளிச்சம் இருக்குது, அது சூரிய வெளிச்சமோ சந்திர வெளிச்சமோ கிடையாது, மின்சாரம்லாம் கிடையாது. ஆனா அவ்வளவு பிரகாசமா இருக்குது. அங்க போயிட்டு நம்ம இந்த ஜட உலகத்துக்கு வரவே மாட்டோம். அந்த உலகத்துக்கு போறதுக்கு தான் எல்லாருமே ஆசைப்படணும், போகணும். பாருங்க எப்படி இருக்குதுன்னுட்டு. அவ்வளோ நம்மெல்லாம் கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது. அங்க இருக்கிறது எல்லாமே ஆன்மீகம். இந்த பறவைகள், செடி கொடி மரம் எல்லாமே ஆன்மீகமானது. எல்லாமே பகவானோட நாமத்தை தான் உச்சரிக்கும். ரஞ்சித் பிரபு படிங்க. சரணாகதியே பரம வாசஸ்தலத்தை அடையும் ஒரே வழி. சூரிய ஒளி மற்றும் மின்சாரத்திற்கு ஏன் அவசியமில்லை? ஆன்மீக வானில் உள்ள அனைத்து கிரகங்களும் சுயமாக பிரகாசிப்பவை. அந்த கிரகங்களின் பிரகாசமே பிரம்ம ஜோதி எனப்படும் பேரொளி ஆகும். பரம வாசஸ்தலத்தின் தகவல் ஏன் தரப்படுகிறது? இத்தகவலை கேட்டு ஒருவன்
கவரப்பட வேண்டும். அந்த நித்திய உலகத்திற்கு தன்னை மாற்றிக்கொள்ளவும், உண்மையின் இந்த பொய்யான பிம்பத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ளவும் ஆர்வம் கொள்ள வேண்டும். கிருஷ்ண உணர்வு இதற்கு எப்படி உதவியளிக்கும்? கிருஷ்ணர் மீது பற்றை வளர்த்துக் கொள்வதன் மூலமாக படிப்படியாக பௌதீக பற்றின்மையை அடைய உதவும். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஏன் அவசியம் இல்லை சொல்லுங்க? அது சுயமாவே பிரகாசம் இருக்குது. அதனால சூரியன், சந்திரன், மின்சார ஒளி எல்லாம் அவசியம் கிடையாது. இது எதுக்கு இந்த தகவல் நமக்கு கிடைக்குதுன்னா, அதனால நம்ம வந்து கவரப்படணும். இந்த பொய்யான பிம்பம், இந்த பொய்யான ஒரு துக்காரிய அசாஸ்வதம், இதை விட்டு நம்ம அவர்கிட்ட போகணும். அதுல ஒரு ஆர்வம், ஓ இப்படி அங்க இருக்குது, நம்ம போலாம்னு ஒரு அப்படியாச்சும் ஆர்வத்தை வளர்த்துக்கணும் தான். கிருஷ்ண உணர்வு இதற்கு எப்படி உதவி அளிக்குது? பகவான் மேல பற்றை வளர்த்துக் கொள்வதன் மூலமாக அங்க பற்று வர வர இங்க பற்று தானா விட்டுடும். பரம் திருஷ்டுவா நிவர்த்தந்தே. ஒரு உயர்ந்த சுவையை நம்ம அடையும் போது தாழ்ந்த சுவை தானாகவே நீங்கி விடுகிறது. பரமபுருஷ பகவானின் பக்தி தொண்டில் பற்றுக்கொள்ளாமல் இப்பௌதிக உலகத்தின் கவர்ச்சியிலிருந்து ஒரு நாள் விடுபட முடியாது. பகவான் என்ன சொல்றாரு? நான் சொன்னேன், மமைவாம்சம் ஜீவலோகம். நாம பகவானோட நித்திய அங்கத்துணுக்கு. அதனால வந்து நமக்கு இருக்கும் தொடர்பு அவரோட நம்ம தொடர்புக்கு போயே ஆகணும். ஏன்னா அது அங்க போய் சேர்ந்துதான் ஆகணும். நமது உண்மையான அடையாளத்துக்கு விழித்துக் கொள்வோம். வாழ்க்கை ஆனந்தமயமானதா இருக்கும். நான் கிருஷ்ணனுடையவன் என்னும் ஒரு சுய நுணையுடனான முடிவு. இந்த முடிவு, நான் பகவானோட ஆள், நான் பகவானோட போகணும். இந்த ஒரு நினைவு இருந்தாவே நமக்கு போதும். இப்ப 7லிருந்து 9 வரைக்கும் மனதின் சக்தி உயிர்வாளியின் எதிர்காலம் எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மனதின் சக்தி என்ன? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிமா குமுதாமா, படிக்கவே இல்லை இது வரைக்கும். ஜெயந்தி மாதாஜி. ஜெயந்தி படிமா படிக்கவே இல்லை, படிங்க. இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லாரும் எனது நித்தியமான அம்சங்களாவார். கட்டுண்ட வாழ்வின் காரணத்தால் மனம் உட்பட 6 புலன்களுடன் இவர்கள் மிகவும் கடினமாக சிரமப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணாம்மா. அடுத்தும் படிச்சிருங்கம்மா. ஜெயந்தியம்மா அடுத்தும் படிப்பேங்க. மமை வாம்சோ, மமை என்னுடைய அம்சங்கள், என்னுடைய அம்சம். ஜீவலோக ஜீவபூத சனாதனாக. மனசஸ்தானி, மனசு உட்பட சஸ்தன 6. 1 2 3 4 5 6 அதான் சஸ்தா. மனசஸ்தானி, மனம் உட்பட 6 புலன்களும் நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம். அததான் பகவான் இதுல சொல்றாரு. ஏன் நம்ம கஷ்டப்படணும்? நம்ம வீட்டுக்கு போகலாம், ரெடி ஆகலாம். ஏன்னா பகவானோட அம்சம், அதனால கஷ்டப்படுறாங்க. அந்த கஷ்டத்திலிருந்து விடுபடணும்னா பகவான் கூட சங்கம் வைக்கணும். இந்த மாதிரி பக்தி தொண்டு செய்ய வேண்டும். உயிர்வாளின் அடையாளம் என்ன? பகவானோட அம்சம். நாம் என்ன பண்றோம்? சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்துறோம். அதனாலதான் இந்த பௌதிக உலகில் வந்து நாம கஷ்டப்படுறோம். கிருஷ்ணர் வந்து நம்ம ஜீவன், அவருடைய நித்தியமான நம்ம பின்ன பகுதிகள், அதான் அம்சங்கள் அப்படின்னு பகவானே சொல்றாரு. நாம அவரோட ஒன்றாகணும்னு நினைக்கவே கூடாது. அது நடக்கவே நடக்காது. என்ன, அவரும் அருவமா இருக்கிறாரு, அவருக்கு உருவம் இல்லை, நாமளும் போய் அவரோட கலந்துடலான்ற மாதிரிங்க. அது வந்து சாயுஜ்ய முக்தி. அது சாத்தியம் கிடையாது. அது விரும்பக்கூடாது. நான் பொய் அகங்காரம் என்னும் சங்கிலியால் கட்டப்பட்டுள்ளேன். எனது மனது துன்பமயமான பௌதிக உலகத்திலிருந்து தப்பிக்க என்னை விட விட மாட்டேங்குது. ஏன்னா அந்த பொய் அகங்காரம் நம்மளை வந்து பிடிச்சி வச்சிட்டு இருக்குது. அதனால நம்மளை தப்பிக்கவே விடாது. அது வரத்துக்கு என்ன பண்ணலாம்? ஜெயந்தி படிங்க. எனது விதி, நான் எனது சுதந்திரத்தை எப்போது உபயோகிக்கின்றேன் என்பதில் உள்ளது. என்பது தெரியல, தவறானவா? ஓ, இங்க நல்லா தெரியுதே. எனது விதி, நான் எனது சுதந்திரத்தை எப்படி உபயோகிக்கிறேன் என்பதில் உள்ளது. தவறாக படிங்கம்மா. உபயோகித்தால் முக்குணங்களால் கட்டுப்பட்டுள்ளேன். சரியாக உபயோகிப்பதால் விடுதலை அடைவேன். நம்ம சுதந்திரம் என்ன? ரிஷிகேச சேவனம். இந்த பகவானுக்கு, பகவானுடைய அங்கங்களாக நாம அவருக்கு சேவை செய்யணும். இதுதான் சரியா உபயோகிக்கிற ஒரு வழி. அப்படி உபயோகிச்சா நம்ம விடுதலை அடைவோம். அப்படி இல்லைன்னா நாம
திரும்ப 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 பிறந்து இறந்து பிறந்து இறந்து கஷ்டப்பட்டு ஜென்ம மிருத்த ஜராவியாதி இதை பார்த்தாட்டினாச்சும் நம்ம முடிவு பண்ணணும். வீடா விடுதியான்னு சொல்லி நம்ம முடிவு பண்ணிக்கணும். நம்ம கையில தான் இருக்குது எல்லாமே. படிங்கம்மா இதை. யார் படிக்கல? ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்கம்மா. காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதைப் போல ஜட உலகில் இருக்கும் உயிர்வாளி ஓர் உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கின்றான். இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதற்காக இதனை கைவிடுகிறான். ஹரே கிருஷ்ணா. நமக்கு எப்படி வந்து இந்த நம்ம உயிர் நம்ம உடலை விட்டு போயிட்டு எப்படி போகுதுன்றதுக்கு ஒரு உதாரணம் என்ன கொடுத்துருக்குதுன்னா பகவானே சொல்றாரு. காட்டுல அந்த வந்து மல்லிப்பூ அரைச்சி வச்சிருந்தாங்க, நம்ம கண்ணுக்கே தெரியாட்ட கூட அந்த மல்லிப்பூ வாசனை நமக்கு தெரியும். ரோஸ் அங்கேருந்து ரோஸ் வாசனை வருது. அது காட்டுல கண்ணுக்கு தெரியுதா? தெரியல. அந்த மாதிரி தான் இந்த ஜடவுல இருக்கிற ஒரு உயிர்வாளி ஒரு உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கிறான். அதான் கர்மா. நம்ம இறந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய எல்லாமே இங்கே போயிடும். மனசு புத்தி அந்த அகங்காரம் நம்முடைய கர்மா அதோடயே இன்னொரு உடலுக்கு போகுது. அது அப்படியே கண்டினியூ ஆகுது. ஸ்லோகம் தான் முடிச்சிருக்குமா? மறுபிறவி சக்கரம் பாருங்க. திரும்ப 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 இதே போகிறது. பிறக்கணும், வயசாகுது, இறக்கணும், உள்ள போனோம், திரும்ப மேலே வெளியே வரணும். இதே தான் நமக்கு 84 லட்சம் உயிரினங்கள்ல திரும்ப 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 நம்ம பிறவி எடுத்துக்கிட்டே இருப்போம். ஒரு முடிவே இல்லை. இது முடிவு வரணும்னா என்ன? பௌதிக உலகில் வந்து மாற்றம் தவிர்க்க முடியாதது. நாம் மாற்றத்தினால் உயர்கிறோமா அல்லது தாழ்கிறோமா அதை நம்ம தான் முடியும். நமக்கே தெரியும் நம்மளை பத்தி. இந்த மாற்றம் தவிர்க்க முடியாது. நாம வந்து நம்ம உயர்த்திக்கணும், தாழ்த்திக்க கூடாது. எப்படி உடல் மாற்றம் வந்து காற்று நறுமணத்தை தாங்கி செல்வது போல. யார் லைனா படிங்க, கூப்பிடலாம். மாடி படிங்க. மதனா மாதாஜி படிங்க. இல்லையா, அங்க வெளியே இருக்காங்களா? ரம்யா மாதாஜி படிங்க. லைனா படிச்சுங்க திரும்ப. ரம்யா மாதாஜி படிங்க. மரண நேரத்தில் அவன் உருவாக்கிய உணர்வு அவனை அடுத்த உடலுக்கு கொண்டு செல்கிறது. இந்த உணர்வு அவன் தன் வாழ்க்கை முழுவதும் எப்படி வாழ்கிறான் என்பதை சார்ந்தே அமைக்கிறது. அதனால் பொறுப்பாக நடந்து கொள்ளுங்கள். எதிர்காலம் இப்போது வடிவமைக்கப்படுகின்றது. ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 8வது அத்தியாயத்திலே பார்த்தோம். அந்த காலை சாமியவும் அந்த காலே மரண நேரத்துல யாப்பிரியாதி சமத்பாவம்ன்றார் பகவான். என்ன சொல்றாரு? மரண நேரத்தில் யார் என்ன நினைக்கிறாங்களோ அவங்க கண்டிப்பா என்னுடைய இயற்கை அடைகிறான்னு சொல்றாரு அந்த ஸ்லோகத்துல. அடுத்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு? 8.5 நினைக்கிறேன். அடுத்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு? எம் வாமி ஸ்மரணம் தேஜ் தந்தி கலவரம் தம் தம் ஏவேதி கவுந்தையா சதா தத்பாவ பாவித்தகா. என்ன அர்த்தம்னா, இறக்கும் தருவாயில் யார் எந்த உணர்வோட இருக்கிறாங்களோ அந்த உணர்வுக்கு ஏற்பத்தான் அடுத்த பிறவி கொடுக்கப்படுது. அதே தான் கருத்து இங்கேயும் வருது. நாம் இந்த வாழ்க்கை முழுது எப்படி வாழ்கிறோம் அதை சார்ந்து. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? முடிஞ்ச அளவுக்கு நம்ம வேலை செய்கிறோம் மற்ற நேரம் தவிர நம்ம மனசுக்குள்ளே நம்ம நினச்சா. இப்போ உட்காந்து நான் பாடம் எடுத்துகிட்டு இருக்கிறேன். பாடம் எடுக்கும்போது என்ன செய்வோம்? ஐயோ 10 மணி ஆச்சே, சாப்பாடு சாமி வச்சுட்டோம், பையன் வருவான், அந்த எண்ணம் மனசில் வரும். இப்போ நீங்கள் காலைல ஆஃபீஸுக்கு போனோமே 10 மணி ஆகுது, மாதாஜிக்கு அதை வந்து நம்ம மனசுக்குள்ள இன்னொரு நினைப்பு வருது இல்லைங்களா? அது போல் நம்ம என்ன பண்ணணும்னா, எந்த நினைப்பனாலும் இருக்கட்டும், பட் மனசுக்குள்ள ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. இது ஒரு பக்கம் ஓடிட்டே இருக்கட்டும். கண்டிப்பா நம்ம பகவான் கிட்ட போவோம். அதுக்கு வந்து நம்மளுடைய எதிர்காலத்தை நம்ம இப்போதே வடிமை வச்சுக்கலாம். அடுத்து யார் படிக்கிறீங்க? ராஜலட்சுமி மாதாஜி படிங்க. மொழிபெயர்ப்பு படிங்கம்மா. இவ்வாறு வேறொரு ஸ்தூல உடலை பெறும் உயிர்வாழி மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண், நாக்கு, மூக்கு, தொடுபுலன் ஆகியவற்றை அடைகிறான். இதன் மூலம் குறிப்பிட்ட புலனின்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கிறான். அந்த உடலுக்கு தகுந்த மாதிரி நமக்கு எல்லா உறுப்புகளுமே கிடைக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அனுபவிக்கிறோம். உடல் மாற்றம் எப்படி? உடல் மாற்றம் வந்து உணர்வு வந்து நேரே போல தூய்மையா இருக்குது. இந்த பௌதிக குணங்களின் தொடர்புக்கு ஏற்ப தான் அது வந்து மாற்றம் அடையுது. தண்ணியை வந்து அதில் ஒரு சிகப்பு ரெட் இங்கே ஊற்றுங்க ரெட் ஆகும், ப்ளூ இங்கே ஊற்றுங்க ப்ளூ ஆகும். அந்த நிறம் மாற்றம் அடையுது இல்லையா? அதுபோல் நம்ம வந்து நேரை போன்று தூய்மையாக தான் இருக்குது நம்ம உணர்வு. பட் இந்த பௌதிக உணர்வு
குணங்களோட தொடர்புக்கு ஏற்ப நம்முடைய இது வந்து மாறுது. எதனால? இந்த பௌதிக குணங்களால தான். நீரை போல இருக்கிற உணர்வு, அந்த உணர்வை தான் நம்ம மாற்றணும். கிருஷ்ண உணர்வாக மாற்ற வேண்டும். உடல் மாற்றம் பாருங்க, இப்படிதான் நமக்கு தகுந்த மாதிரி இந்த மனதால் சுமந்து செல்லப்பட்ட புலனின்ப விஷயங்களை அனுபவிப்பதற்காக புலன்களுடன் கூடிய உடலை அடைகிறான். எதை விரும்புகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு ஒரு இது கிடைக்குது. பிறவி ஒரு உருவம். நாம மனிதர்களுடன் சங்கம் வைத்துக் கொள்வதிலே அவர்கள் குணங்களுடன் ஒருத்தரோட பழகினா என்ன, உன் நண்பனை சொல் உன்னை பற்றி நான் கூறுகிறேன்பாங்க. ஏன்னா யார்கிட்ட நம்ம சங்கம் வச்சுக்கோமோ அந்த குணம் தான் இருக்குது. அதுக்கு என்ன செய்யலாம்? பக்தர் சங்கத்தில் நம்ம இருக்கலாம். கிருஷ்ண உணர்வுல யார் இருக்கிறாங்க? ஒரு உண்மையான உணர்வு கிருஷ்ண உணர்வு. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அந்த பக்தர் சங்கத்தில் நம்ம வந்து சங்கம் வச்சுக்கணும். ஆத்மாவின் உருவ மாற்றம் யாரால காண முடியும், யாரால காண முடியாது பார்க்கலாம். ராஜேஷ் மாதிரி மொழிபெயர்ப்பு படிங்க. முட்டாள்கள் உயிர்வாழி எவ்வாறு தனது உடலை எவ்வாறு தனது உடலை கைவிடுகிறான் என்பதையோ, இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகு உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ அவரால் இவை அனைத்தையும் காண முடியும். இதை பார்க்கணும்னு என்ன வேணும்? இதை படிச்சு கேட்பீங்க. இதை பார்க்கணும்னா எந்த உடலை அனுபவிச்சுக்கலாம் அப்படி இப்படின்னு புரிஞ்சுக்கணுமா, தெரிஞ்சுக்கணுமா? அவங்களுக்கு வந்துட்டு ஞானத்தில் பயிற்சி பெற்றிருந்தாதான் காண முடியும். இல்லாட்டி காண முடியாது. ஞானத்தில் பயிற்சி பெற வேண்டும். பாண்டியரத்தன் படிங்க. சிவபிரியா மாதாஜி போயிட்டாங்களா இல்லையா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க பிரபு. உடல் மாற்றம் யாரால் பார்க்க முடியும், யாரால் முடியாது? யாரால் பார்க்க முடியாது? முட்டாள்களால். எவ்வாறு உயிர்வாழி தனது தற்போதைய உடலை கைவிடுகிறான் என்பதையோ, இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகு உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. விக்னேஷ் பிரபு படிங்க. யாரால் பார்க்க முடியும்? ஞான சக்ஷுஷ. யார் அவர்கள்? யாருக்கு ஞான கண்கள் உள்ளதோ அவர்களுக்கு. இந்த ஞானத்தை எவ்வாறு அடைந்தார்கள்? அங்கீகரிக்கப்பட்ட குருவிடமிருந்து கேட்டறிந்த சாஸ்திரங்கள் மூலமாக. அவர்கள் எதை பார்க்கிறார்கள்? ஆத்மா உடலில் இருந்து வேறுபட்டவன். உடலை மாற்றி பல வழிகளில் அனுபவிக்கின்றான். அவர்கள் என்ன செய்கிறார்கள்? இந்த ஞானத்தினை பொதுமக்களுக்கு வழங்க தங்களால் இயன்றவரை முயற்சி செய்கின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. யாருக்கு ஞான கண்கள்? யாருக்கு அந்த ஞான கண்கள் எப்படி கிடைக்குது? நமக்கு ஞானக்கண்கள் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு அவர் மூலமா தான் கிடைக்குது. எதை பார்க்குறாங்க? ஆத்மா வேற, உடல் வேற. அந்த உடலை மாற்றி தான் பல வழியில அனுபவிக்கிறான்னு தெரியுது. அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. என்ன செய்யறாங்க? ஆனா இவங்க என்ன செய்யறாங்க? ஞானத்தை அடைஞ்சவங்க இந்த ஞானத்துல பொதுமக்களுக்கு வழங்க தங்களால் முயன்ற யான் பெற்ற இன்பம் பெருக வையகம்னு எல்லாருக்குமே இந்த ஞானத்தை கொடுக்குறாங்க. முட்டாள்கள் வந்து புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப பேராசை. குரு பரம்பரை மூலமா ஆன்மீகத்தை விருத்தி செஞ்சுக்கிட்டு ஞானத்தை ஆகணும். நம்ம எல்லாமே நம்ம வாழ்வை வந்து நம்ம பக்குவமாக்கி கொள்ள வேண்டும். அடுத்து கிருஷ்ணரே நமது நம்மளை பராமரிக்கிறவர். அது எழுத்து பராமரிப்பவர்ங்குது. கிருஷ்ணரே நம்மை பராமரிப்பவர் பிரபஞ்ச அளவிலேயே. அது பகவான். 11-12 ரம்யா மாதாஜி படிங்க. அடுத்து ஜெயந்தி மாதாஜி படிங்க. ரம்யா மாதாஜி தன் உணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றை எல்லாம் தெளிவாக காண முடியும். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்களுக்கும் தன் உணர்வில் நிலை பெறாதவர்களுக்கும் முயற்சி செய்தாலும் கூட என்ன நடக்கின்றது என்பதை காண இயலாது. உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியனின் பிரகாசம் என்னிடமிருந்தே வருகின்றன. மேலும் சந்திரனின் பிரகாசமும் நெருப்பின் பிரகாசமும் கூட என்னிடம் இருந்தே வருகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இது வந்து தன்னுணர்வில் நிலை பெற்றுங்கும் போது
நான் உடல் இல்லை ஆத்மா, அதுதான் தன்னுணர்வு. அவங்களுக்கு தான் இதெல்லாம் தெளிவா முடியும். இந்த ஆன்மீகத்துல வளர்ச்சி பெறாதவங்களுக்கு முடியவே முடியாது. அதே மாதிரி இந்த உலகத்துல இருக்க இருள் எல்லாம் விளக்குற சூரியன் பிரகாசம் எங்கிருந்து வருது? பகவான் கிட்ட தான் வருது. சந்திரன் பிரகாசமும் நெருப்பின் பிரகாசம் கூட பகவானிடமிருந்து தான் வருகிறது. பஷ்யந்தி ஞான சக்சசு, பயிற்சியின் மூலமாக தன்னை உணர்ந்த ஆத்மாக்களால் காண முடியும். இது எல்லாமே யாரெல்லாம் பார்க்க முடியும்? இது உண்மையா பொய்யா, இது எப்படி என்ன பாருங்க, உயிர் வருது போகுது, இங்கே வந்து ஒரு உடல் வந்து ஒரு திரும்ப திரும்ப மனித பிறவி, திரும்ப திரும்ப மனித பிறவி எப்படி வருது எப்படி போகுது, 84 லட்சம் உயிரினங்கள்ல இதெல்லாம் யாரால? பயிற்சியின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். தன்னை உணர்ந்த ஆத்மாக்களால் காண முடியும். மற்றவங்களால முடியாது, ஏத்துக்க மாட்டாங்க. இருக்கிற வரைக்கும் தான் வாழ்க்கை, செத்தமா போச்சு அப்படிங்கிறாங்க, அவ்வளவுதான். இன்னொரு உலகம் இருக்குது, ஆன்மீக உலகம் இருக்குது, அங்க போனா அதெல்லாம் ஏத்துக்கிறதே இல்லை. ஏன்னா ஞான சக்சஸு இல்லை. ஞான சக்சஸ் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். கிருஷ்ணர் தான் பராமரிக்கிறவர். சூரியன், சந்திரன் மற்றும் நெருப்பின் பிரகாசம் எல்லாமே பகவான் கிட்ட இருந்தா வருது. இந்த உதவி இல்லாம யாராலையுமே வாழ முடியாது. பகவான் தான் எல்லாத்தையுமே சாத்தியமாக்குறார். அந்த சூரிய, சந்திரன், நெருப்பு இதுக்கு கூட யாரு? பகவான் தான் பிரகாசத்தை கொடுக்கிறாரு. நான் ஒவ்வொரு கிரகத்துக்குள்ளும் நுழைகின்றேன், எனது சக்தியினால் அவை பாதையில் நிலை பெற்றுள்ளன. நான் சந்திரனாகிய எல்லா காய்களுக்கும் வாழ்வு ரசத்தை வழங்குகிறேன். அப்படின்னா இந்த சந்திரனோட ஒளியால தான் நம்ம ஒரு காய் ஒரு டேஸ்ட் வருதுன்னா அந்த ரசத்தை கொடுக்கறது யாருன்னா பகவான் தான். சந்திரனா கொடுக்கறாரு, பகவான் தான் பராமரிக்கிறாரு. பூமி வந்து நிலவொளியால் வளப்படுத்தப்பட்ட தானியங்களையும் காய்கறிகளையும் தருகிறது. சந்திர ஒளியின் பிரகாசம் பகவான் கிட்ட தான் வருது. திரும்ப திரும்ப ஏன் சொன்னாங்கன்னா நம்ம தெரிஞ்சுக்கணும். யாரனா கேட்டா கூட நம்ம சொல்லணும். நான் இவர் இப்படி வருது அப்படி வருதுன்னு தவறா நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த டேஸ்ட் எல்லாமே சூரியன் இல்லைனாலும் பயிர் வராது, சந்திரன் இல்லாத பயிர் வராது. பகவான் பராமரிக்கிறேன்னா யாராலையுமே வாழ முடியாது. பகவானோட கருணையால தான் நாம வாழ்றோம் அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும். நாம நன்றி உணர்ச்சியை வளர்த்து கொள்வோம். நன்றி உணர்ச்சி வளர்த்துக்கொண்டு என்ன செய்யலாம்? பகவான் எப்படி பராமரிக்கிறாரு? மழை வருது, தண்ணி இருக்குது, தண்ணி அப்படியே மேலே போகுது, திரும்ப மழையா வருது. அதே தான் சைக்கிள். இதை சாப்பிட்டு நம்மளோட இந்த உடலை எப்படி பராமரிக்கிறோம்? பகவான் தான். அந்த பஞ்சபூதங்களும் பகவான் தான். எல்லாமே பகவான் கீழ்பட்டது தான். நம்ம ஆல்ரெடி பூரணத்தின் வைபவத்தில் நம்ம பார்த்தோம். உடலை பராமரிப்பவர் யாரு? ஆதித்ய கதம் தேஜோ, சூரிய ஒளி. காம் ஆவசிய பூதானி தாரயாமி, கிரகங்களை பராமரிக்கிறார். புஷ்ணாமி சௌசதி சர்வா, அனைத்து காய்கறிகளின் சாரை தருகிறார். வைஷ்ணவானரா, ஜீரண அக்னி அவர்தான். பிராணாபான சமாயுக்த பச்சாமி அன்னம், வெளியும் உள்ளும் செல்லும் காற்றால் உணவை செரிப்பது எல்லாமே அவர்தான். சாப்பிட்டா செரிக்கிறாரு, அதுவும் ஜீரண அக்னி அவர் தான். நம்ம சொல்ல என்னது அமிலம் இருக்குது, அது வந்து செரிக்குது அப்படின்னு. அது எது? பகவான் தான் ஜீரண அக்னியா இருக்கிறாரு. நம்ம எல்லாத்தையுமே பகவானை சார்ந்திருக்கிறோம். அந்த விழிப்புணர்வு வரணும், நம்ம நன்றியா இருக்கணும். அந்த நன்றியோட நம்ம பணிவா இருக்கணும். அது நமக்கு பணிவை கொடுக்கிறது. நமக்கு தனிப்பட்ட முறையில் கிருஷ்ணரே பராமரிப்பாளர். எப்படியே எல்லா உயிர்வாளிகளின் உடலிலும் ஜீரண நெருப்பாக இருக்கும் நான் உட்சுவாச்ச காற்றுடனும் வெளிச்சுவாச்ச காற்றுடனும் இணைந்து 4 விதமான உணவை செரிக்க செய்கிறேன். 4 விதமான உணவு என்ன தெரியுமா யாராச்சும்? 4 விதமான உணவு. இனிப்பு, புளிப்பு, கசப்பு, உவர்ப்பு. இல்ல இல்ல இங்க பாருங்க, படிங்க. மெல்லப்படுவே பக்ஷியா, அருந்தப்படுவே போஜியா, நக்கப்படுவே லேகியா, உறிஞ்சப்படுவே சோசியா. நாம என்ன சொல்லலாம்? மென்னு சாப்பிட்றது, குடிச்சு சாப்பிட்றது, குடிக்கிறோம் அப்படியே தண்ணி ஜூஸ் எல்லாம், சாப்பாடை மென்னு சாப்பிட்றோம். நக்கப்படுவே பஞ்சாமிரதெல்லாம் தான் இது பண்றோம். இளநீ எல்லாம் கொடுத்தா உறிஞ்சி குடிக்கிறோம், ஸ்டாப் போட்டு உறிஞ்சி அதுதான் 4 வகையான உணவு. மென்னு சாப்பிட்றது, அருந்துறது, நக்கி சாப்பிட்றது, உறிஞ்சப்படுபவை. இது 4மே செரிக்கிறதுக்கு யாரு? பகவான் வந்து உள்ள இருக்கிறார். செரிக்கும் நெருப்பா இருக்கிறார் பகவான். ஒன்னும் விஷயத்தில் கூட பகவானே உயிர்வாழி சுதந்திரம் கிடையாது. செரிப்பதில் பகவான் தான் உதவி செய்யறாரு, இல்லாட்டி சாப்பிட முடியாது. எல்லாத்துலயுமே நம்ம அவரை சார்ந்திருக்கிறோம். அவரோட கருணையால தான் நாம இந்த வாழ்வையே அனுபவிக்கிறோம். நாம பகவான் சொல்றாரு, இது முக்கியமான ஸ்லோகம். சர்வஸ்ய சாகம் இரிசன்னி விஷ்டோ
மத்தக ஸ்மிருதி ஞானம் அபோகனம் ச வேதேச சர்வர் அகமேவ வேத்யோ வேதாந்த கிருத் வேத வித்யவ சாகம். நான் எல்லோருடைய இதயத்தை மீட்டுள்ளேன். என்னிடமிருந்தே ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாகிறது. எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானே. உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நானே. யாருமே இல்லை. வேதத்தை தெரிஞ்சவங்க யாரும் இல்லை. அதை அறிவுறவங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லா அறிகிறவங்க யாருமே கிடையாது. பகவானுக்கு தான் தெரியும். ஏன்னா அவர் தான் தொகுத்தாரு. மற்றவங்களுக்கெல்லாம் தெரியாது. வேதம் ஆதியும் அந்தமும் பகவானுக்கு தான் தெரியும். கிருஷ்ணர் பரமாத்மாவை எல்லா செயலும் தொடங்கி வைக்கிறாரு. பகவான் தான் தொடங்கி வைக்கிறாரு. எல்லாத்துக்கும் மூலம் ஞாபக சக்தி, அறிவு, மறதி எல்லாத்துக்குமே அந்த 15.15 ஸ்லோகத்தில் சொல்லப்பட்டதான் இது. வேதங்களோட இலக்கு யாரு? பகவான் தான். வேதங்களை தொகுத்துவர் யார்? பகவான் தான். வேதங்களை அறிவுவார் யார்? பகவான் தான். நம்ம ஏதாவது படிச்சு மனசுல வரலையா? பகவானுக்கு வேண்டிக்குங்க. நீங்க தானே சொல்றீங்க ஞாபக சக்தி, அறிவு, மறதின்னு. நான் ஆன்மீகமா தானே படிக்கிறேன். பகவானே எனக்கு நினைவு கொடுங்கள் அப்படின்னு சொல்லி நான் அப்படிதான் நினைச்சு படிக்கிறது. வேதங்கள் நோக்கம் என்ன? வேதங்களின் அறிவு, வேதங்களின் இலக்கு அனைத்துமே பகவானை புரிஞ்சுக்கிட்டாவே போதும். எல்லாமே நமக்கு அடையப்பட்டு விடுகிறது. அவர் தான் உணவையும் கொடுக்குறாரு, நமக்கு செரிமானத்தையும் அளிக்கிறது பகவான் தான். என்ன பாடம் இதுக்கு? பகவான் ரொம்ப கருணையானவர். நம்மளுடைய கடந்த காலத்துக்கு சாட்சியா இருந்து நம்முடைய நிறைவேறாத ஆசைகளை நினைவுபடுத்தி புதிய உடலில் செயல்களை தொடங்க தேவையான அறிவையும் பகவான் தான் கொடுக்கிறாரு. மறதியும் மறதி இப்ப என்ன ஒரு உதாரணம்? மறதியும் பகவானின் கருணையே. அது நம்மை பல துன்பங்களிலிருந்து காக்கிறது. போன ஜென்மத்தில் நான் இதா இருந்தேன், அதா இருந்தேன், அதுதான் நான் இப்படின்னு நினைச்சு பாருங்க. ரொம்ப கஷ்டம். பகவான் மறக்க வைக்கிறான்னா அது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மறதி இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படுவோம் நம்ம. ஆத்மாவை யார் பராமரிக்கிறார்? பகவான் தான் பராமரிக்கிறார். பகவத்கீதை வேறு, பகவான் வேறு கிடையாது. பாகவதம் வேறு, பகவான் வேறு கிடையாது. நாம பகவத்கீதை மூலமாக நாம அந்த ஆத்ம ஞானத்தை பெறலாம். நாம் மற்றவர்களுக்கு ஏதாவது செய்யும் போது நம்மை புகழ வேண்டும்னு எதிர்பார்க்கிறோம். மற்றவர்களுக்கு நமக்கு ஏதாவது செய்யும்போது அது அவங்க செஞ்ச கடமை, நாம செஞ்சா நம்ம புகழணும்னு எதிர்பார்க்கிறோம். ஆனா பகவான் என்ன செய்யறாரு? எந்தவித எதிர்பார்ப்புமே இல்லை அவருக்கு. நம்மகிட்ட எந்தவித எதிர்பார்ப்புமே இல்லாத நமக்கு தாயை போல, தாய் குழந்தைகிட்ட எதையுமே எதிர்பார்க்கறது இல்லை. முடிஞ்சிச்சா? ஓகே. கிருஷ்ணா டைம் என்ன? 5 நிமிஷம் இருக்குது. ரெண்டு விதமான ஜீவன் இருக்காங்க. ஒண்ணு தவறக்கூடியவர்கள், ஒன்று தவறாதவர்கள். யாரு? இந்த ஜடவுல இருக்கிற ஜீவன்கள் தவறக்கூடியவர்கள். ஆன்மீக உலகில் இருக்கிறவங்க தவறாதவர்கள். நாம தவறாதவர்களா ஆகணும். இங்கிருந்து ஆன்மீக உலகத்துக்கு நம்ம போகணும். ஆனா இந்த 2 பேத்துக்கும் அப்பாற்பட்டு யார் இருக்கிறா? உத்தம புருஷரான பரமாத்மா இருக்கிறார். புருஷோத்தமர், அழிவற்ற இறைவனான அவர் 3 உலகங்களுக்குள்ளும் நுழைந்து அவற்றை காக்கின்றார். பகவான் தான் காக்கிறார் எல்லா உலகத்திலையும் போய். 2 விதமான ஜீவன்கள் யாரு? தவறக்கூடியவர்கள், தவறாதவர்கள். கிருஷ்ணனிடம் ஒற்றுமை. இதை பார்த்துட்டோமா? பார்த்துட்டோம். கிருஷ்ணனிடம் ஒற்றுமை என்றால் வேற்றுமையே இல்லை. அதாவது பரமபுருஷ பகவானுக்கு சேவை செய்து தவிர வேறு எந்த தனிப்பட்ட ஆசையும் இல்லை என்பதுதான். வேற எதுவுமே கிடையாது. பகவான் 2 பேருக்குமே அப்பாற்பட்டவர். தவறக்கூடியவர்கள், தவறாதவர்கள் 2 பேருக்குமே. ஒரு வெறும் கடவுளாக முடியாது. ஏன்னா பகவான் என்னன்னா கட்டுண்ட முத்தி பெற்ற என்று எல்லா உயிர்வாழ்களுக்கு இடையிலுமே பகவான் அவங்கள பராமரித்து அவங்களுடைய செயல்களுக்கு ஏற்ப அனுபவிப்பதற்கான எல்லா வசதியுமே அவங்க அனுபவிச்சுக்கினீங்க. அனுபவி ராஜா, அனுபவி, உனக்கு எல்லா வசதியுமே நான் செஞ்சு கொடுக்குறேன்னு பகவான் செய்து கொடுக்கிறார். எவ்வளவு கருணையானவர். தவறக்கூடியவர்கள், தவறாக ஆகிய 2 பேருக்குமே அப்பாற்பட்டு பகவான் திவ்யமானவராக இருக்கிறாரு. அவரே உத்தமமானவர். உலகிலும் வேதங்களிலும் நான் அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகிறேன். பகவான் சொல்றாரு. ஏன் புருஷோத்தமனா கொண்டாடப்படுறாரு? இந்த தவறக்கூடியவர்கள், தவறாதவர்கள் 2 பேருக்குமே அப்பாற்பட்டிருக்கிறாரு. உத்தமமானவர். பகவான் பட்சித் மகாராஜா கரியாயிடுவாரு. அப்ப அந்த உயிர்ப்பிக்கிறதுக்கு ஒரு வார்த்தை சொல்வார். என்னன்னு, நான் பிரம்மச்சாரியா இருந்தா உயிர் வரணும். 16,108 மனைவி இருந்தாலும் பகவான் பிரம்மச்சாரி தான். கிருஷ்ணரே பரமாத்மா. 2 பேத்துக்குமே அப்பாற்பட்டிருக்கிறாரு. உத்தமமானவர். பிரம்மன், பரமாத்மா, பகவான் 3 நிலையில பகவான் உணரப்படுகிறார்.
கிருஷ்ணர் பராமரிக்கிறார். அவர் நமக்கு எல்லா வசதியும் வழங்குறாரு. நம்ம வாழ்றதுக்கு வழிகாட்டுறாரு. ஆனா நான் நினைச்சுக்கிறேன் என்னன்னு, நான் தான் நடக்கிறேன், நான் தான் சம்பாதிக்கிறேன், நான் தான் கொடுக்குறேன், எல்லாமே நான் அந்த அகங்காரம் தான் இருக்கும். நான் கிடையாது. அடியேன் தாசன் கிருஷ்ணரை அறிந்து கொண்டாவே போதும். எல்லாத்தையுமே அறியறதுக்கு சமம். வேற எதுவுமே நம்ம படிக்க வேண்டாம். எவனொருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி அறிகிறானோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தவனாவான். எனவே பரதனின் மைந்தனே அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கிறான். பகவான் அறிஞ்ச போதுங்க, வேற எதுவுமே வேண்டாம். பகவான் இது சிவபெருமானே சொல்றாரு என்னன்னு, ஆராதனாம் விஷ்ணு ஆராதனைகளிலே யார் ஆராதிக்கப்பட வேண்டியவர் என்றால் பகவான் தான் அப்படின்னு சிவபெருமானே சொல்றாரு. என்ன வேணும்? ஒருவர் கிருஷ்ணரை அறிந்து கொண்டாலே எல்லாத்தையுமே அறிஞ்சு வராரு. அப்புறம் பக்தி தொண்டில் ஈடுபடுறாங்க. அறிஞ்சிட்டோம் இல்லைங்களா? அப்புறம் என்ன? வேத சாஸ்திரங்கள் மிக மிக ரகசியமான பகுதி தான். இது குஹ்யதமம் சாஸ்திரம் இதம் உத்தம் மயானகா. என்ன? இதுதான் ரகசியமானது. பாவமற்றவனே, தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை புரிந்து கொள்பவன் அறிஞனாவான். அவனது முயற்சிகள் பக்குவத்தை அடையும். எவ்வளவு அருமையா சொல்றாரு பாருங்க. நாமளும் இதை தெரிஞ்சுக்கிட்டோம். திரும்ப திரும்ப படிக்கதான் நமக்கு நல்லா மனசுல நிற்கும். பலன் என்ன? இதை புரிஞ்சுக்கிட்டா அறிஞனாவும், முயற்சி பக்குவம் அடையும். என்ன தகுதி கிடைக்குது? பாவமற்றவராகும். மிகவும் உன்னதமான பக்குவமான நபரை கிருஷ்ணரை நாம் பின்பற்றினால் வீழ்ச்சி அடைபவராக இருந்தால் கூட நாம் அனைத்து வெற்றிகளையுமே பெறலாம். நமக்கு தோல்விங்கிறதே கிடையாது. வேதங்களில் மிகவும் ரகசியமான புரிதல் பகவான் கிருஷ்ணரே உன்னத நபர். எனவே அவர் வழிபடத்தக்கவர். இதனை எப்போதுமே நினைவில் கொள்வீர்களானால் வாழ்க்கை பக்குவமானதாக விடும். நம்ம வாழ்க்கை பக்குவம் ஆகணுமா? பகவான் தான். இதுல டவுட்டே கிடையாது நமக்கு. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். எத்தனை ஸ்லோகம் இருக்கு இந்த அத்தியாயத்துல? முடிஞ்சிருச்சா? முடிஞ்சிட்டு 20. தேங்க்யூமா, தேங்க்யூ. ஏன்னா அதனாலதான் படிக்க வைக்கிற டைம் அந்த டைமுக்கு முடிக்கணும்னு. இல்லாட்டி எல்லாரையுமே படிக்க வைக்கணும்னு எனக்கு ஆசை. சிவப்பிரியா மாதாஜி படிச்சுட்டு ஓடிட்டாங்க. வந்துட்டாங்க. மாதாஜி வந்து உட்காந்து கொஞ்சம் படிங்க எல்லாருமே. ரஞ்சித் பிரபு, நாளைக்கு ஏகாதசி. எல்லாரும் ஏகாதசி விரதம் இருக்கணும். என்னென்ன சாப்பிடணும் தெரியுமா எல்லாருக்கும்? ஹரே கிருஷ்ணா. முடிச்சிடலாம். யாரு? மதுரா மாதாஜி வந்துட்டீங்களா வீட்டுக்கு? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணாமா, நீங்க தான் படிக்கவே இல்லை. ஓகே, எண்டிங் பிரேயர் சொல்றீங்களா? தானியம் இல்லாதது சாப்பிடணும். வாஞ்சா கல்பத ரூபஸ்ய கிருபா சிந்துப்ய ஏவச்ச பதினானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமஹ. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். அனந்த கோடி பக்த விருந்த கி ஜெய். ஷீல பிரபுபாத கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா மகாமந்திர கி ஜெய். கௌர பிரேமானந்தா ஹரி ஹரி போல். ஹரி ஹரி போல். ஹரி ஹரி போல். சர்வ பிரபு ஹரே கிருஷ்ண மாதாஜி. லைவ் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. யார் ஹரே லைவ் கிருஷ்ணா. குமுதரவி மாதாஜி, ஏன் படிக்கவே இல்லை நீங்க? மாதாஜி வெளியில போயிட்டு வந்துட்டு இருந்த மாதாஜி வண்டியில, என்னால பேச முடியல சரி மாதாஜி. சரி சரி, பரவாயில்ல. ஓகே. சிவப்பிரியாமா ஒரு தடவை தான் படிச்சாங்க, திரும்ப படிக்க சொல்ல போயிட்டாங்க. அப்ப ரஞ்சித் பிரபு. மாதாஜி பிரபுஜி இல்ல மாதாஜி. சரி, யார் இப்போ யாருக்கு லைவ் நீங்க தான் ஸ்டார்ட் மாதாஜி. யார் ஹோஸ்ட்? நான் தான். யாரை ஹோஸ்ட் பண்ணது? யாருக்கு லைவ் ஸ்டார்ட் பண்ண தெரியும்? நான் அவங்கள ஹோஸ்ட் பண்றேன். மதனா மாதாஜி பண்ணிருங்க. மதனா மாதாஜி நீங்க ஒரு தடவை பண்ணுங்க மாதாஜி. நான் வேணா ட்ரை பண்றேன் மாதாஜி. ஏன்னா நானும் இது வரைக்கும் பண்ணது கிடையாது. விக்னேஷ் பாபுஜி பண்ணுவீங்களா? மாதாஜி நானும் பண்ணதில்லைங்க மாதாஜி இதுக்கு முன்னாடி. சரி, ஓகே. நான் பிரபு கூப்பிடுறேன். அவர் நிறுத்துவார். நீங்க நாளைக்கு ஏகாதசி விரதம் எப்படி இருக்கணும், யார் விரதம் இருக்கிறீங்க, எப்படி இருக்கணும்னு சொல்லுங்க. பூசா வந்தவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். ரஞ்சித் பிரபு நாளைக்கு இருக்கிறார் சொன்னார். மாதாஜி நான் இருக்கிறேன் அப்படின்னாரு. எல்லாரும் தயவு செய்து தவம், நம்ம நாக்கால செய்யக்கூடிய தவம் என்ன? அதை வந்து எடுத்துக்கூடாது. சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி ஏகாதசி அன்னைக்கு சாப்பிடக்கூடாது. நாம அந்த வந்து எது சொல்லுங்க மாதாஜி, யாருக்கு இது நல்லா பத்தி தெரியும்? யார் சொல்றீங்க சொல்லுங்க. தானியம் சாப்பிடக்கூடாது.
அப்புறம் பருப்பு வகைகள்லாம் சாப்பிடக்கூடாது. பழங்கள், ஃப்ரூட்ஸு அது சாப்பிடலாம். நட்ஸு இதெல்லாம் சாப்பிடலாம். வேற காய்கறியெல்லாம் நீங்க சாப்பிட மாட்டீங்களா மாதாஜி? காய்கறிலாம் சாப்பிடலாம். என்ன காய்கறிலாம் காய்கறிகள்? விதையில்லாத காய்கறிகள் மாதாஜி. பசியே கிடையாது, பட்டினி இல்ல, பசி இல்ல, நம்ம ஏகாதசி விரதம்ங்கிறோம். பட் வந்து அதை வந்து நமக்கு சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறோம். ஏன்னா மூக்கு படைக்க சாப்பிடக்கூடாது, ஒரு அளவா சாப்பிட்டுக்கலாம். பால் இருக்குது, பழம் இருக்குது, செய்முல்ல சக்கரவள்ளி கிழங்கு, குச்சிக்கிழங்கு, ஜவ்வரிசி கிச்சடி செய்யலாம். இது என்னது, பக்வீட் இருக்குது, இனோவா என்ன இனோவா இனோவா. இருக்குது, இனோவா பக்வீட்டு, இனோவா, ஜவ்வரிசி நிறைய இருக்குது மாதாஜி. அப்புறம் செஸ்னட்ல தான் நாங்கள் சப்பாத்தி செய்வோம். செஸ்னட்ல நாங்கள் நாளைக்கு சப்பாத்தி செய்து சாப்பிடுவோம். எங்க கோயில்ல வந்துட்டு ஒரு ரவை விற்கிறாங்க, அதுல வந்துட்டு இட்லி ஊற்றி சாப்பிடுவோம் தயிரை கலந்து. என்ன வேணும் சொல்லுங்க. நான் ஏகாதசிக்கு வெளியே போயிட்டேன்னா என்ன செய்யறது, ஊருக்கெல்லாம் போயிட்டுனா திடீர்னு ஒரு வீட்டில் விசேஷத்துக்கு போயிட்டேன். அப்போ காலையில் போனேன், அன்னைக்கு ஏகாதசி, அவங்க வீட்டில் ஒன்றும் சாப்பிடல. வந்த மாதிரியில் கடையில் வாங்கின ஒரு தயிர் பாக்கெட் வாங்கி, ஒரு துளசி கையில் எப்பவுமே நாங்கள் வச்சுருப்போம், துளசியை போட்டு தான் சாப்பிடணும். அந்த தயிர் பாக்கெட் வாங்கி கட் பண்ணி ஒரு துளசியை போட்டுட்டு அப்படியே கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லிட்டு நான் சாப்பிட்டாச்சு. பசியில் தாங்க முடியல, சாப்பிட்றணும். முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடா இருந்தால் உத்தமம். எந்த அளவுக்கு உங்களால் சாப்பிட இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு இருங்க, ஒரு மத்தியானம் வரைக்கும். ஏயதாமா பெப்பத்தியந்தேங்கிறார் பகவான். எந்த அளவுக்கு நம்ம வந்து சரணடைகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அருள் பாலிக்கிறார். ஓகே மாதாஜி, கிழங்கு எல்லாம் வந்து சாப்பிடலாமா? சாப்பிடலாம், சாப்பிடலாமா. அது எப்படி பூமிக்கு அடியில இருக்குது, கிழங்கு வச்சு சாப்பிட மாட்டான் விரதம் நாள்ல. சாப்பிடலாம், ஃப்ரூட்ஸ் அண்ட் ரூட்ஸ் தான். ரம்யா மாதாஜி, யாருக்கு தெரியும் இது லைவ் ஸ்டாப் பண்றதுக்கு? நான் கூப்பிட்டுறேன், நான் வைகுண்ட பூமி மாதாஜி கூப்பிட்டுறேன். சர்வாபிரபு எடுக்கல சரி மாதாஜி. எல்லாருமே நாளைக்கு ஏகாதசி விரதம் இருக்கிறீங்களா? தயவு செய்து இருங்க மாதாஜி. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இருக்கலாம் மாதாஜி. பகவானுக்கு பிரியமானவர்களா நம்ம வாழலாம் மாதாஜி. மாதாஜி, மத்தியானமே ஏகாதசி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு போட்டிருக்கு. என்னங்க மாதாஜி? இன்னைக்கு மத்தியானமே ஏகாதசி 12:15 இருந்து ஸ்டார்ட் ஆயிருக்குன்னு போட்டிருக்கு. ஹரே கிருஷ்ணாமா, லைவ் ஸ்டாப் பண்ணமா, இவரு எடுக்கல காலு. எப்படி ஸ்டாப் பண்ண சொல்லுங்க. நான் தான் ஹோஸ்ட். என் பண்ணமா எங்க இருக்குது? என் லேப்டாப்ல எங்கம்மா இருக்குது? எண்டு மாதாஜி, உங்க மொபைல்ல இந்த மோர்னு 3 டாட் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்களா ஒரு விண்டோ ஓபன் ஆகும். ஹோஸ்ட் டூல்ஸ் பேஜ் அண்ட் லீவ் சவுண்ட் இருக்குது. சொல்லுமா. ஆமா, அதான் மாதாஜி. அவங்க தெரிஞ்சவங்க சொல்லிடுங்களேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என்ன மாதாஜி? நான் ஹோஸ்ட் பண்றேன் மாதாஜி சொல்ற மாதிரி பண்ணுங்க. ஓகே மாதாஜி. லேப்டாப் நல்லா செய்வீங்களா நீங்க? தான் பண்ணல, நான் போன் தான் வச்சிருக்கேன் மாதாஜி. நீங்க என்ன ஹோஸ்ட் பண்ணுங்க. போன்ல எப்படி செய்யணும்னு சொன்னாங்கன்னா இந்த வந்துட்டாங்க மாதாஜி, வந்துட்டாங்க. மாதாஜி ஹோஸ்ட் பண்ணிருங்க மாதாஜி. அதான் மாதாஜி. ஓகே. எங்க பார்க்கறீங்க? எங்க பார்க்கணும்? ஆமாதாமா. எங்க உங்க பேர் எனக்கு வரவே மாட்டேங்குது. ஸ்டாப்ஸ் கொடுத்துறேன் நானு. இப்ப தெரியுதா பாக்குறேன். எங்கம்மா எனக்கு உங்க பேரை வரலையாமா? என் பேரு மதனா. ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க பாருங்க மாதாஜி. ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க. என்னன்னு தெரியல. தெரியல. மதனா மாதாஜி ஹோஸ்ட் பண்றீங்க மாதாஜி. அவங்க மாத்தி பண்ணிடுவாங்க. அவங்க மாதாஜி கிட்ட பண்ணிடுறேம்மா. மதனா மாதாஜி உங்களை நான் பண்றேன். மாதாஜி பேர் எனக்கு தெரியல, என்னன்னு தெரியல. பண்ணிட்டேன். மதனா மாதாஜி பண்ணிட்டேம்மா. ஓகே. என்னன்னும் நீங்க கோஸ்டா தான் நான் இருக்கிறேன். ஹோஸ்ட் அந்த மாதிரி இல்லையே. அதாம்மா பண்றேம்மா.
பண்ணிட்டேன். பண்ணிட்டேமா. ஓகே மாதாஜி. ஆமா, இப்பதான் மாதாஜி இப்பதான் வடிவகரசராமன்னு தெரியுது. இது வரைக்கும் எனக்கு தெரியவே இல்லை. அது என்னன்னு ஓகே தெரியல. பரவாயில்ல. மதன மாதாஜி நீங்க ஹோஸ்டா இருக்கீங்க. இல்ல உங்களை திருப்பி பண்ணிட்டேன் நீதாம்மா மாதாஜி. நீதாம்மா. அம்மா வடிவு ஓ நீதாம்மா ஓ ஹோஸ்ட். நீதாம்மா. இல்ல நீங்க நோ ஒரு தடவை எனக்கு ப்ராப்ளம். மட்டும் நீங்க சொல்லி கொடுங்க மாதாஜி, நான் அதுக்கு அடுத்தது பாத்துக்கிறேன் சொல்லி மாதாஜி. கொடுத்துருமா. மாதாஜி மதனாவுக்கு நீங்க ரம்யாவுக்கெல்லாம் சொல்லி இந்த கொடுங்கம்மா. இந்த பாருங்களேன் மாதாஜி, நீங்க இப்ப ஆ நான் உங்களை திருப்பி ஹோஸ்ட் பண்றேன். மேல ஓகே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எண்டுன்னு தெரியும். நான் உங்களை இப்ப ஹோஸ்ட் பண்றேன் பாருங்களேன். ஹோஸ்ட் பண்ணிட்டேன்னா ஓகே. இப்ப நீங்க வந்து மேல பாத்தீங்க மொபைல்ல தானே ஜாயின் பண்ணிருக்கீங்க. மேல பாருங்க மொபைல்ல லீவ் தான் அப்படி பண்ணிருக்கேன் மாதாஜி. லீவு இல்லைன்னா எண்டு. நான் கோ ஹோஸ்டா இருந்தேன்னா எனக்கு நான் வந்து வெறும் பார்ட்டிசிபெண்டா இருந்தேனாக்கா லீவுன்னு வரும். ஹோஸ்டா லைவ் இருந்தா எனக்கு வந்துட்டு வந்து அடுத்து பாருங்க எண்ட் ரைட் இருக்கு மாதாஜி. எக்ஸ்ட்ரீம் எண்டு. எஸ் அம்மா எஸ் அந்த அம்மா எண்டு என்ன நீங்க இப்ப நான் click இதுக்கு பண்ணிட்டு என்ன இது பண்ணுங்கம்மா. எண்ட் என்ன மீட்டிங் ஆடியோ கொடுக்குமா லைவ் மீட்டிங் கொடுக்குமா மாதாஜி? இல்ல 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 நீங்க இப்ப வந்து இவங்கள ஏகநாம் சமாதாஜி ஒரு தடவை பண்ணுங்களேன். என்ன ஹோஸ்ட் பண்ணுங்கம்மா. எனக்கு பண்ணுங்களேன். இப்ப லீவ் வருது. கீழே லீவ் வருது. அங்க எண்டு வரும்னு நினைக்கிறேன். ஓகே, எனக்கு ஓகே தெரிஞ்சிருச்சு. ஓகே எண்டு வருது. மாதாஜி. எஸ் எஸ் இப்ப மாதாஜி பண்ணுங்க. என்ன பண்ணுங்கம்மா. ஹரே கிருஷ்ண அது பண்றேன் மாதாஜி. மாதாஜி. என்ன பண்ணுங்கண்ணா. லீவ் வருது கீழே, அது தெரியுது. அந்த லீவ் வரும். பாக்குறேம்மா. எண்டு வருதுமா. இதுல எண்டு வருது. ஓகே, இப்ப பாருங்க. எண்டு வருது. இப்ப எண்ட் ஓகே பண்ணுங்க. ஓகே. இப்ப எண்ட் எண்ட் பண்ணுங்க. பண்ணிடுறேன். தேங்க்யூ. எண்ட் பண்ணிட்டேன். எண்ட் ஹரே மீட்டிங் கிருஷ்ண ஃபார் மாதாஜி. ஆல்.